नायक मूर्ति की जय। गोपिका जीवन स्मरणम गोविंदा गोविंदा जानकी कांत स्मरणम जय जय राम राम हर नमः पार्वती पतये हर हर महादेव। श्री सद्गुरु स्वामिनः जय। आंजनेय स्वामिनः जय। सदा बाल रूपापि विघ्नाद्रिहंत्री महादंत्रि वक्त्रापि पंचास्यमान्या विधीन्द्रादिमृग्या गणेशाभिधामे विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मना मानने सीमा शून्य कवित्ववर्षजननी या कापि कादंबिनी महारारातिमनोविमोहनविधौ काचित्तमः कन्दली काहमाक्ष्याः करुणाकटाक्षदकरी काहमायमेकल्पतां शारदा शारदां भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदा अस्माकं सन्निधिं सन्निधिं क्रियात् श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम् अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं। यदीयाङ्घ्रिचिन्ता सुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाख्यदिव्यावतारं मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं दोहोर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्तेनैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना सा मे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना। जन्माद्यस्य यतोऽन्वयात् इतरतश्च अर्थेषु अभिज्ञस्वराट् तेने ब्रह्महृदाय आदिकवये मुह्यन्ति यत्सूरयः तेजो वारिमृदां यथा विनिमयः यत्र त्रिसर्गो मृषा धाहं न स्वेन सदा निरस्तकुहकं सत्यं परं धीमहि निगमकल्पतरोः गदितं फलं शुकमुखात् अमृतद्रवसंयुतं पिबत भागवतं रसम् आहालयं मुहुरहो रसिकाः भुवि भावुकाः यं प्रव्रजन्तमनुपेतमपेतकृत्यं द्वैपायनः विरहकातर आजुगावा पुत्रेति तन्मयतया तरवोऽभिनेदुः तं सर्वभूतहृदयं मुनिम् आनतोऽस्मि कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजाङ्घ्रये कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने प्रणतक्लेशनाशाय गोविन्दाय नमो नमः। यो हन्तः प्रविश्य मम वाचमिमां प्रसुप्तां सञ्जीवयति अखिलशक्तिधरस्वधाम्ना अन्यांश्च हस्तचरणश्रवणत्वगादीनि
प्राणान् नमो भगवते पुरुषाय तुभ्यं पीतांबरं करविराजितशङ्खचक्रकौमोदकी सरसिजं करुणासमुद्रं राधासहायम् अतिसुन्दरमन्दहासं वाहतालयेशमनिशं हृदि भावयामि तत्ते प्रत्यग्रधाराधरललितकलायावदीकेलिकारं लावण्यस्यैकसारं सुकृतिजनदृशां पूर्णपुण्यावतारं लक्ष्मीनिःशङ्कदीनानिनयनम् अमृतस्यन्दसन्दोहमन्तस्सिञ्च सञ्चिन्तकानां वपुः अनुकदये मारुतागारनाथ श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणम् अनन्तरामयोगीन्द्रं मद्गुरुं श्रेयसे भजे मूहुकं करोति वाचालं पङ्गुं दङ्घयते गिरिं यत्कृपा तमहं वन्दे परमानन्दमाधवं भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्रयम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदैवतं विराजन्तं त्रिनयने वळ्ळीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदैवतं बुद्धिर्बलं यशो धैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वं च हनुमत्स्मरणात् भवेत् ऊहूनिरिच्छुवर्वैत्तुगण्भुतून्नाट्ये உரோமம்மேந்துவன்பது வாசல் தாஹானுடை குரம்பை பிரியும் போது உந்தஞ்சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடை கமலத்திருவினுக்கரசே திரி குள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நாஹானுடை தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துழுந்தாய் ஸ்ரீஹரஜே நமஹ राधा रुक्मिणी सत्यभामा समेत श्री गोपालकृष्णाय परब्रह्मणे नमः गुरुपवनपुरेशाय नमः सद्गुरुचरणारविन्दाभ्यां नमः वाग्देव्यै नमः ॐ हनुमते नमः स्वस्त्यस्तु समस्तसन्मङ्गलानि सन्तु समस्तैश्वर्यप्राप्तिरस्तु श्लोकैकदेशश्रवणपठनमात्रेण वक्तुश्च श्रोतॄणां धर्मादिलिखितपुरुषार्थ सिद्धिप्रदे समस्तकलिकल्मषापनोतन पटुतरे श्रीमद्भागवते महापुराणे पारमहंस्यां संहितायाम् अद्य वर्तमानकथाप्रसङ्गः पूर्वकथासङ्ग्रहश्च श्रीहरये नमः। ஸ்ரீயப்பதிகான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுகிரக விசேஷத்தால நடந்து வரக்கூடிய இந்த சமண இயக்கத்தில் பூர்வ சரித்திரத்தில் பகவானுடைய துவாரகா பிரஸ்தானம், பாண்டவர்களெல்லாம் மகா பிரஸ்தானமாக ஹிமய பர்வதத்தை நோக்கி கிளம்பி அபாபா ஸ்வர்கலோகத்துக்கு போய் சேர்ந்தது, பரீட்சத்துரிய பிராதுபாவம், பரீட்சத்துடைய தோற்றம் எந்த காலத்தில் ஏற்பட்டதோ அந்த காலத்தை வச்சுட்டு ஜோதிஷாஸ்திர நிபுணர்கள் எல்லாம் நிர்ணயம் பண்ணி அவனுடைய குணங்கள் எல்லாம் விரிவாக பல ஸ்லோகங்களில் சொல்லியிருக்காள். கடைசியில் பாகவதம் கேட்டு சரீரத்தை விடப்போகிறான் கங்கக்கரையில் அப்படின்னு சொன்னபொழுது பெரியவாள்லாம் சொல்லுவா, தர்மபுத்திரர் பாக்கி குணங்களை பற்றியெல்லாம் நினச்சி ரொம்ப பெருமைப்படலையாம், அதெல்லாம் பெருமைக்கு உரிய குணங்கள் தான், எல்லாத்தையும் விட பெரிய பெருமை எப்படிப்பட்டார்னா நம்ம குலத்தில் வந்து பிறந்த ஒரு குழந்தை கடைசியில் பகவத்குணத்தை கேட்டுட்டு சரீரத்தை விட போகிறான்னு சொல்லியிருக்காடே, சத்தியசந்தானாக இருக்கக்கூடிய வேதவித்துகள் வாக்கால இந்த குலம் அதனால் க்ஷேமத்தடையுமே நினச்சி உயிரிழக்க போகிறான்னு நினச்சி வருத்தப்படலை, பாகவதம் கேட்க போகிறான் பகவத்குணம் கேட்க போகிறான்னு நினச்சி
அதில் மனசில் திருப்தி அடைஞ்சாலாம். இந்த குழந்தைக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சுட்டு அவள் கிளம்பி போன பிறகு பரீட்சத்துடைய ராஜ்யபரணத்தை சொன்னாள். அப்போ தான் பரீட்சித் கதிக்கு ஏற்பட்ட சம்பாதம், கதியை அஞ்சு இடங்களை தாண்டி வேற இடத்துக்கு போகப்படாதுன்னு கண்டித்து வச்சுட்டாள். அதே மாதிரி தர்மதேவதைக்கு இழந்திருக்கக்கூடிய மீது மூணு கால்களையும் ரெஸ்டோர் பண்ணி நாலு காலோடு இருக்கும்படியாக செய்தாள். அப்போ அந்த இடத்துல சூதர் அற்புதமாக சில ஸ்லோகங்கள் சொல்கிறார். மீதி எல்லா இடங்கள்லையும் பிரவேசம் பண்ணியிருக்கக்கூடிய கதி, பரீட்சித் எங்கே ராஜ்ய பரிபாலனம் பண்ணுறானோ அந்த ராஜ்யத்தில் மாத்திரம் அங்கே உள்ள நுழைய மாட்டான். தாவத் கதிர் ந பிரபவேத் பிரவிஷ்டோபி இக சர்வதா யாவதீஷோ மகானுர்யாம் ஆஹாபிமன்யவஜே கராட்டு. அதுக்கு முந்தின ஸ்லோகம் ஒன்று ரொம்ப அற்புதமான ஸ்லோகம் சொல்லியிருக்கார். ந உத்தம ஸ்லோக வார்த்தானாம் ஜுஷதாம் தத் கதாமிருதம் ஸ்யாத் சம்பிரம அந்த காலேபி ஸ்மரதாம் தத் பதாம்புஜம். உத்தம ஸ்லோகம்னு பகவானுக்கு பேர். உத்கச்சந்தி தமாம்சி எஸ்மின்னி ஸ்லோக்கியமானே கீர்த்தியமானே ச உத்தம ஸ்லோக. எந்த பகவானை பற்றி பேசினா உள்ளே இருக்கக்கூடிய அஜானமாக இருக்கக்கூடிய இருட்டு, பாபமாக இருக்கக்கூடிய இருட்டெல்லாம் பறந்து போயிடுமோ, அப்பேற்பட்ட பிரபுவுக்கு தான் உத்தம ஸ்லோகம்னு பேர். அந்த பகவானுடைய கதையை சேவிச்சுண்டு அவனுடைய சரணாரவிந்தத்தை ஸ்மரணம் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு கடைசி காலத்தில் கூட பதட்டம் கிடையாது, சாந்தமாக இருப்பாள். சியாத் சம்பிரம அந்த காதே பி ஸ்மரதாம் தத் பதாம்புஜம். அப்போதான் சௌனகாரிகள் எல்லாம் கங்கா தீரத்துக்கு வந்தானே பரீட்சித்து எப்படி வந்து சேர்ந்தான், வரும்படியா அப்படி நேர்ந்தது அதை சொல்லணும்னு கேட்குறாள். சில ஸ்லோகங்களால் பிரார்த்திக்கிற போது இந்த ஸ்லோகம் வித் மைனர் வேரியேஷன் மூணு இடத்துல பாகவதத்தில் வருது. முதல் ஸ்கந்தத்தில் 18வது அத்தியாயத்தில் சௌனகாரிகள் கேட்குற போது, அப்புறம் 4வது ஸ்கந்தத்தில் 24வது அத்தியாயம் ருத்ரகீதத்தில், 30வது அத்தியாயம் பிரச்சேதர்கள் பகவானை ஸ்தோத்திரம் பண்ணுற போது 4வது ஸ்கந்தத்தில், துலயாமலவேனா பி ந ஸ்வர்க்கம் ந புனர்பவம் பகவத் சங்கி சங்கஸ்ய மர்த்தியானாம் கிமுதாசிஷா. எங்களுக்கு பகவானுடைய சங்கத்தை அடைஞ்சிருக்கக்கூடிய சாதுக்களுடைய சங்கத்தை அதை அடைஞ்சால் கூட அதில் இருக்கக்கூடிய சௌக்கியம், அதில் இருக்கக்கூடிய ஆனந்தத்துக்கு நிகராக ஸ்வர்கலோகம் கிடையாது, தேவலோகம் கிடையாது, மறுஜன்மா இல்லாத மோட்சம் கொடுத்தா கூட வேண்டாம், மனுஷலோகத்தில் இருக்கக்கூடிய சுகங்களை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை. அவ்வளவு பெருமை பகவானுடைய அடியார்கள் சாதுக்களுடைய சங்கத்தை சொல்ல, சாதுக்களை ஆசிரியிருக்கக்கூடியவர்களுடைய சங்கம். செகண்டரி கான்டாக்ட் இருந்தால் கூட போகும், பகவான்கிட்ட டைரக்ட் கான்டாக்ட் வேண்டாம். பகவத் சங்கி சங்கஸ்ய மர்த்தியானாம் கிமுதாசிஷா துதயாமலவேனாபி ந ஸ்வர்க்கம் ந புனர்பவம் பகவத் சங்கி சங்கஸ்ய மர்த்தியானாம் கிமுதாசிஷா. எப்படி பரீட்சித்து கங்கா தீரம் வரும்படியா நேர்ந்ததுன்னு கேட்டாள். அப்போதான் அவன் வேட்டையாடுறதுக்காக போனது, அங்கே பசி தாகத்தால் பாதிக்கப்பட்டு ஷமீகர் என்ற மகர்ஷியுடைய ஆசிரமத்தில் பசி பசி தாகந்தாகும் குரல் கொடுத்து அவர் ஒன்றும் பதில் சொல்லாமல் சமாதி நிஷ்டையில் இருக்கிற பொழுது, வாஸ்தவத்தில் அவருடைய பெருமையை தெரிஞ்சிருந்தவராக இருந்தால் கூட பசி தாகம் வந்து அந்த பெருமையை மறைச்சுடுத்து, அந்த சமயத்தில் புத்தி சரியாக வேலை செய்யாதபடி மறைச்சுடுத்து ஒரு மிருதமான சர்ப்பத்தை தூக்கி அவருடைய தோளில் போட்டுவிட்டு திரும்பி ராஜ்யத்துக்கு வந்துவிட்டாள். சிங்கி என்ற சமீகருடைய புள்ளை, 8 வயசு குழந்தை, ஞான திருஷ்டியால் இது தெரிஞ்சுட்டு ராஜாவுக்கு சாபம் கொடுத்து இன்று முதல் 7வது நாள் தட்சக சப்தமேகனி, 7வது நாள் தட்சகன் கடித்து பாம்பு தூக்கி போட்டானோ பாம்பு கோஷ்டிக்கே தலைவனாக இருக்கக்கூடிய தட்சகன் கடித்து பரீட்சத்துக்கு உயிர் போகட்டும் சாபத்தை கொடுத்தாள். தகப்பனார்கிட்ட வந்து கண்ணு கண்ணீருமா சொன்னான் குழந்தை. தகப்பனார் வருத்தப்பட்டாராம், குழந்தை இப்படி சாபத்தை கொடுத்துட்டானே, சாதுவாக இருக்கக்கூடிய ஒரு ராஜாவுக்கு இப்படி ஒரு சிரமம் வந்துவிட்டேன்னு சொல்லி பகவான்கிட்ட க்ஷமாபணம் கேட்டு ஒரு சிக்ஷன் மூலமாக சொல்லி அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணிவிட்டாள். பரீட்சித்தும் ராஜ்யத்தில் திரும்பி போய் ஸ்நானம் பண்ணி அன்னமும் தீர்த்தமும் உள்ளே போன உடனே மனசுக்கு ஒரு நிதானம் வந்துவிட்டு
இன்னும் 7 நாள் தான் தனக்கு உயிர் பாக்கி இருக்குன்னு தெரிஞ்ச உடனே சர்வசங்க பரித்தியாகம் முன்னிட்டு கங்கக்கரையை நாடி, கங்கக்கரையில் இருக்கக்கூடிய மகான்களை நாடி அங்கேருந்து வந்துவிட்டாள். பகவான் அனுப்பி வந்துவிட்டாள். மகான்கள் பல ரிஷிகள் அங்கேருந்து ஓடி வந்தாள். இந்த மாதிரி ஒரு பெரிய வைபவம் பிரம்மனிஷ்டாள் பார்க்கார், பாகவதம் சொல்ல போகிறாள், அதை கேட்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்க போகுதுன்னு ஞான திருஷ்டியில் தெரிஞ்சுட்டு பல ரிஷிகள் அதில் வியாசாச்சாரியாலும் வந்தாளாம். பாகவத ரச்சனம் பண்ண வியாசர் அவருக்கு பிரேரணை கொடுத்த நாரதர் இவ்வளோ பேரும் வந்து சேர்ந்திருக்கார். ராஜாவை பார்த்து நீ இப்படி வரையே, ராஜ அடையாளங்கள் எதுவும் இல்லாமல் வரையேன்னு கேட்டபொழுது, நான் கங்கையையும் கங்கக்கரையில் இருக்கக்கூடிய உங்களை போல மகான்களையும் பகவானையும் நம்பி வந்திருக்கேன், என் குலதெய்வமாக இருக்கக்கூடிய கோபாலன் நம்பி வந்திருக்கேன், ஒரு மனுஷன் கடைசி தருணத்தில் இருக்கக்கூடியவன், என்ன செய்யணும் நீங்கள் சொல்லணும், எதை செய்யணும் எதை தவிர்க்கணும், யாரும் தீர்மானமாக சொல்ல முடியாத சமயத்தில் 16 வயசு யுவாவாக பிரம்மனிஷ்டாளங்க ஆவிர்வவிச்சாள் என்று சொல்லி சுகாகமனத்தோட நேற்றைய தினம் பூர்த்தி செய்தது. இல்லை பிரம்மனிஷ்டாள 16 வயசு யுவான்னு வர்ணிச்சிருக்க, தம் த்வஷ்ட வருஷம் த்வி அஷ்ட 8×2 16, தம் த்வஷ்ட வருஷம் சுகுமார பாத கபோல, அப்படி சார்வாத்தாட்சோன்ன துல்ய கர்ண சுக்ரானனம் கம்பு சுஜாத கண்டம் அப்படி ஸ்லோகம் மேலே போகிறது. தம் த்வஷ்ட வருஷம் சுகுமார பாத கரோரு பாஹ்வம்ச கபோல காத்திரம் சார்வாயதாட்சோன்ன துல்ய கர்ண சுக்ரானனம் கம்பு சுஜாத சுஜாத கண்டம். பின்னாடி இது வந்து முதல் ஸ்கந்தத்தில் கடைசி அத்தியாயம் 19வது அத்தியாயத்தில் இருக்குது. 2வது ஸ்கந்தத்தில் முதல் அத்தியாயத்தில் உபதேசம் ஆரம்பிக்கிற பொழுது துவாபர யுகத்துடைய ஆரம்பத்தில் இந்த பாகவதத்தை எங்கள் அப்பா வியாசாச்சாரியாள்கிட்டேருந்து நான் கிரகித்தேன், அதை உனக்கு சொல்கிறேங்கிறார். கதி பிறந்து 30 வருஷம் ஆயிடுத்து பரீட்சித் கங்கா தீரம் வர பொழுது, துவாபர யுகமே மொத்தம் சந்தி காலத்தையும் சேர்த்து 864000 வருஷங்கள், லட்சக்கணக்கான வருஷங்கள் ஆயிடுத்து. 16 வயசு யுவாவாகவே இருக்கார் பிரம்மனிஷ்டர். சனகாதிகள் எப்போதும் 5 வயசு பிராயத்தில் இருக்கிற மாதிரி, அதாவது ஞானிகள் காலத்தை ஜெயிச்சவா, காலத்தால் தானே சரீரத்தில் மாற்றங்கள்லாம் ஏற்படுறது, அந்த மாற்றங்களெல்லாம் ஞானிகளாக இருக்கக்கூடியவா நினச்சா இந்த மாற்றம் வரணும்னு இயற்கை லெட் இட் டேக் இட்ஸ் ஓன் கோர்ஸ் அப்படின்னு நினச்சி விட்டா சாதாரணமாக மனுஷாளுக்கு வர மாதிரி வார்த்தக்கியம் வரும். இயற்கை அதனுடைய கதியை காட்டப்படாதுன்னு நினச்சி விட்டாள்னா, சங்கல்பம் பண்ணாள்னா, அவள் அப்படியே இருப்பாள். அவள் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறாளோ அப்படி இருப்பாள், எந்த ரூபத்தை வேணால் தரிக்கலாம். ஞானிகள் இந்த ரூபத்தில் தான் ஒரு ரூபத்தில் தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது, எந்த ரூபத்தில் வேணால் இருக்கலாம். இதெல்லாம் மகான் சிவன் சார் தன் புஸ்தகத்தில் எழுதியிருக்காள். சுகாச்சாரியாள் 16 வயசு யுவாவாகவே அங்கே வந்து சேர்ந்தாளாம். தத்ராபவதுங்கிறார், எங்கே போயின்னு எங்கே வர, எங்கே சஞ்சாரம் பண்ணுறா யாருக்கும் தெரியாது. சித்தம் போக்கு, சிவம் போக்கு, பகவத் சங்கல்பம் பரீட்சை இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து சேர்ந்தாள். உடனே எல்லாரும் எழுந்திருந்து மரியாதை பண்ணாலாம். தன்னுடைய பெருமையை மறைச்சி வச்சுருந்துருக்கார் பிரம்மனிஷ்டர், இருந்தாலும் பூர்ணமா மறைக்க முடியல. பிரத்யுத்திதாஸ்தே முனகஸ்வாசனேப்யஹ தல்லக்ஷணஜ்ஞாஹ அபிகூடவர்ச்சசம். உடனே ஒரு தகுந்த ஆசனத்தை கொடுத்தாள். ஆசனத்துல போய் சாந்தமா அமர்ந்திருக்காள் பிரம்மனிஷ்டாள். பிரசாந்தமாசீன மகுண்டமேதசம் முனிம் நிருபோ பாகவதோபியுபேத்ய பிரணம்யமூர்த்னாவைதக்ருதாஞ்சலி நத்வாகிதாசூநிருதயான்வபிருச்சது. நமஸ்காரம் பண்ணாலாம் பரீட்சைக்கு போய் நமஸ்காரம் பண்ணி தலையால் பணிந்து கையை கூப்பி இப்படியே கண்ணீரை பெருக்கி அவர் சரணத்தில் போய் நமஸ்காரம் பண்ணி, ஏஷாம் சம்ஸ்மரணாத் பும்சாம் சத்யசுத்யந்தி வை கிருகாஹ கிம் புனர்தர்ஷனஸ்பர்ஷ பாதசௌச்சாசனாதிபிகி. உங்களை போல மகான்களையெல்லாம் ஸ்மரணம் பண்ணாலே கிரகங்களெல்லாம் பவித்திரமாக போயிடுமே. உங்கள் காலை வந்து அலம்பி உங்களை ஆராதனை பண்ணாலோ, உங்களை தரிசனம் பண்ணாலோ, உங்களை ஸ்பர்ஷம் பண்ணிவிட்டாலோ எப்பேற்பட்ட க்ஷேமம் ஏற்படும்னு யார் சொல்ல முடியும்? சாநித்யாத்தே மகாயோகின்னு பாதகானி மகாந்தியபி சத்யோ நஷ்யந்தி வை பும்சா விஷ்ணோரிவ சுரேதரா. உங்கள் சந்நிதியில் வந்த உடனே மகாபாதகங்கள்லாம் பறந்து போடுறது, விஷ்ணுவை பார்த்த உடனே அசுரால்லாம் பயந்து ஓடுற மாதிரி. சத்யோ நஷ்யந்தி வை பும்சா
பாஹாத்தகானி மகாந்தபி சத்யோ நிஷ்யந்தி விபும்சாம் விஷ்ணோரிவ சுரேதராக. வாஸ்தவத்தில் பகவான் ஏதோ எங்கள் பெரியவாழ்லாம் பண்ணியிருக்க குடி புண்ணியத்தால் கொஞ்சம் திருப்தி அடைஞ்சிருக்கார் நினைக்கிறேன். இல்லைன்னா பைத்ரிஸ்வசேய பிரீத்தி அர்த்தம் தன் அத்தையுடைய குழந்தைகளுக்கு அனுகிரகம் பண்ணணும்னு நினைச்சார். அந்த வம்சத்தில் நான் வந்து பிறந்ததுனால எங்கேயோ சஞ்சாரம் பண்ணக்கூடிய உங்களை இங்கே கொண்டு வந்து சேர்த்துருக்கேன். அந்நதாத்தே அவ்வக்தகத்தேக, நீங்கள் எங்கே இருக்கேள்னு யாருக்கும் தெரியாது. தற்செயலாக வந்தேளே உங்கள்கிட்ட நான் பிரார்த்திக்கிறேன். அத பிச்சாமி சம்சித்திம் யோகினாம் பரமம் குரும் புருஷஸ்யேக யத்காரியம் மிருகமானஸ்ய சர்வதா யச்சோதவ்யமதோ ஜப்யம் யத்கர்த்தவ்யம் நிருபிஃப் பிரபோ ஸ்மர்த்தவ்யம் பஜனீயம் வா ப்ரூஹூஹி யத்வா விபர்யயஹு. ஒரு மனுஷனாக இருக்கக்கூடுவன் என்ன செய்யணும், அதுவும் மரண காலத்தில் மரணம் கிட்டக்க வந்துடுச்சு, உடனே வந்து பிடிச்சு கொடுத்து அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்திதியில் இருக்கக்கூடியவன் என்ன செய்யணும், என்ன சிரவணம் பண்ணணும், எதை தவிர்க்கணும், இதெல்லாம் சொல்லணும்னு பிரார்த்தித்த உடனே சராக்யா ஸ்லக்ஷ்ணயாகிரா பிரத்யபாஷத தர்மக்யா பகவான் பாதராயணிகி அப்படின்னு முதல் ஸ்கந்தம் முடியுது. சர்வ தர்மங்களும் தெரிஞ்ச சுகாச்சாரியார் பரீட்சத்தை பார்த்து திருவாய் மலர்ந்து அருள ஆரம்பித்தார். பிரத்யபாஷத தர்மக்யா பகவான் பாதராயணிகி சர்வக்யாள், அவளை தான் பகவான் சொல்றது. பகவான்கிற சப்தத்துக்கு ஆறு லட்சணங்கள் சொல்லியிருக்காள். அது பின்னாடி கபிதாவதாரத்தில் காபிதேயத்தில் வரப்போகிறது. அந்த பட்டத்திரியும் முதல் தசகத்திலேயே கடைசி ஸ்லோகத்தில் சொல்லிவிட்டார். அதில் அகிலவிதசின்னு ஒரு பதம், எல்லாம் தெரிஞ்சவராக இருக்கணும் பகவான்னா, எல்லாம் தெரிஞ்சவராக இருக்கணும். ஆறு லட்சணங்களில் இது ஒரு லட்சணம். எல்லாம் தெரிஞ்ச பிரம்மனிஷ்டாள் திருவாய் மலர்ந்து அருள ஆரம்பித்தார். அடுத்த ஸ்லோகத்திலேருந்து ரெண்டாவது ஸ்கந்தம் ஆரம்பம். ஸ்ரீ சுக உவாச்சா வர்ஹியாங்கேஷதே பிரஷ்னா கிருதோலோகஹிதம் நிருபா ஆத்மவித் சம்மதப்பும்சாம் ஸ்ரோஹோதவ்யாதிஷுயப்பரஹ ஸ்ரோதவ்யாதீனி ராஜேந்திர நிருணாம் சந்தி சஹஸ்ரஷஹ அபஷ்யதாமாத்மதத்வம் கிரகேஷு கிரகமேதினாம் நித்ரயா ஹ்ரியதே நக்தம் வ்யவாயேன ச வாவயஹ திவாச்ச அர்த்தேகயா ராஜன் குடும்பபரணே நவா வரியான் ஏசத்தே பிரஷ்னஹா. ரொம்ப சிரேஷ்டமான ஒரு கேள்வியை கட்டியப்பா அப்படின்னு கொண்டாடினாலாம் பரீட்சித்த. இந்த பிரம்மனிஷ்டாள் வாக்குலேருந்து முதல்ல வரக்கூடிய வார்த்தை வாங்குற அக்ஷரத்தை ஆரம்பமாகுது. வாங்கிறது அமிர்த பீஜம். ஜப உபதேசம் ஆகிருக்கிறவா எல்லாருக்கும் தெரியணும், காயத்ரிக்கே அப்படி தான் பண்ணணும். ரொம்ப பேர் சந்தியாவனத்தில் அதை பண்ணுறது இல்லை. அது என்ன காரணம்னு ஸ்பஷ்டமாக தெரியல, யூகம் பண்ண முடியறது. சொல்லிட்டு எங்களுக்கு உபநயனம் பண்ணுறது ஏதோ ஒரு பத்து ஒம்பு பண்ணு முப்பத்தெண்டு காயத்ரி பண்ணி இவ்வளோதானே சொல்லி கொடுத்தா. இதுக்கு அங்கன்யாசம் கரன்யாசம் தியான ஸ்லோகம் லம் இச்சி பஞ்சபூஜா இதெல்லாம் சொல்லி கொடுக்கலையே அப்படின்னா ஒரே ஒரு காரணம் தான், அனுமானம் பண்ண முடியறது. ஏழு வயசு குழந்தைக்கு உபநயனம் பண்ணி வச்ச உடனே புதுசாக பல விஷயங்கள் மந்திரங்கள் அந்த பிரார்த்தனைகள்லாம் சொல்லித்தர வேண்டியிருக்கு அவனுக்கு. இதில் ரொம்ப இன்ட்ரிகேட்டாக ரொம்ப காம்ப்ளெக்ஸாக போயிட்டா கர்மாவையே விட்டுட்டு போகிறானோ அப்படின்னு ஒரு கவலையால் பெரியவாள்லாம் ஏதோ ரொம்ப பேசிக்காக இருக்கக்கூடிய அங்கியாக இருக்கக்கூடிய விஷயத்த பிராணாயாமம்னு சொன்னால் குழந்தைக்கு புரியாது. பத்து ஓம்புகு பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கா. பிராணாயாமமாக பண்ணும் அது. அந்த ஓம்புகுங்கிறதே பிராணான் ஆயம்யா அப்படின்னு தான் புஸ்தகத்தில் இந்த கல்ப பூஜா புஸ்தகங்கள்லாம் பார்த்தேன்னா பிராணானாயம்யான்னு தான் போட்டிருப்பான். அது ஒரு சுவாசம் உள்ளே இழுத்து கொஞ்சம் நிறுத்தி வச்சுட்டு ஒரு சுவாசம் வெளியில் விட்டு அந்த மாதிரி பூரகம் கும்பகம் ரேச்சகமாக அப்படி அனுஷ்டானம் பண்ண வேண்டியது. அப்புறம் காயத்ரியை பண்ணுன்னு சொல்லியிருப்பாள். அப்புறம் போக போக தானாக நாம் தெரிஞ்சுக்கணும் இந்த அங்கன்யாசம் கரன்யாசம் தியானம் பந்தம் விமோக்கம் லம்மிதி பஞ்சபூஜா இது எல்லா ஜபங்களுக்கும் உண்டு. சொல்லத்துக்கு தான் ஏதோ பெரிய சமமான காரியம் மட்டுமா தோணுறதே தவிர பழக்கத்தில் வந்தால் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சு போயிடும். இது ஒன்றும் எக்ஸ்ட்ராவாக அதுக்கு ஒன்றும் பெருசாக டைமோ எஃபர்ட்டோ தேவையில்லை. அது அப்புறம் போக போக நாம தெரிஞ்சுக்கணும், யாராவது பெரியவாழ்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
அது ஏன் தெரிஞ்சுக்கணும்னு தோண மாட்டேங்கிறதுனா, இப்படி ஒன்று இருக்குன்னே தெரியலையா, இப்படி ஒன்று இருக்கு இப்படி செய்யணும்னு தெரிஞ்சா அதை யாரோ பெரியவாழ்கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு சந்தியா இருக்கிறவா அதுக்கு கொஞ்சம் மெனக்கெட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த லம்மிதி பஞ்சபூஜாவில் வம் அமிர்தாத்மனே அமிர்தம் நிவேதயாமி அப்படின்னு ஒரு ஒரு அர்ப்பணம் இருக்கு. வம்ங்கிறது அமிர்த பீஜம், மிருச்சு வந்து பாதிக்க போகிறது, தக்ஷன் கடிக்க போகிறான்னு 7வது நாள் மிருச்சு வரப்போகுது. அந்த மிருச்சுவுக்கு நேர் எதிர்ப்பதம் என்ன? அமிர்தம்தான். அந்த அமிர்த பீஜத்தால் ஆரம்பிக்கிறாள் உபதேசத்தை. வரியானே சதே பிரஷ்னா கிருதோலோ ககிதம் நிருபா ஆத்மவித் சம்மத பும்சாம் ஷோஹோதவியாதிஷு யப்பரஹா. நீ உலகத்துக்கெல்லாம் பெரிய ஹிதத்தை செஞ்சிருக்க. இந்த ஹிதங்கிற சம்ஸ்கிருதத்துலேருந்து தான் நம்ம கலோக்கியலாக பிராமண சமுதாயத்தை பேசக்கூடிய தமிழில் எதமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோமோனோ எதமாக இருக்கும். யாரோ ஃபோன் பண்ணி இன்றைக்கி மத்தியானம் சொன்னால் நீங்கள் கொஞ்சம் வெந்நீர் சாப்பிடப்படாதா, கொஞ்சம் பால் சாப்பிடப்படாதா, நல்ல இதமாக இருக்குமே தொண்டிக்கினேன். அது ஒன்றும் சிரமமும்னு தெரியல, 50 வருஷமாக சுவாமி இப்படி வச்சுவிட்டார். அதனால் இப்போ புதுசாக இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பழக்கத்தை தான் ஏற்படுத்திக்கப்படாது. அது மாதிரி குடிக்கணுங்கிற எண்ணமே வராத போது நாம போய் திணிப்பானே, வருவதை போய் திணிப்பானே அந்த சரீரத்துக்கு. அது இதமாக இருக்கும் தான், இதமாக இருக்குங்கிறது ஹிதம்ங்கிற சம்ஸ்கிருதத்துலேருந்து வந்திருக்கு இந்த கலோக்கியல் யூசேஜ். இப்படி உலகத்துக்கு முழுக்க இது ஹிதமோ, ஹிதம்ங்கிறது பிரியமாக இருக்கும்னு சொல்ல முடியாது. பிரியம்ங்கிறது நமக்கு பிடிச்சது, ஹிதம்ங்கிறது வாஸ்தவத்தை நமக்கு எதுக்கு எது நன்மையை செய்யுமோ அதுதான் ஹிதம். உலகத்துக்கு முழுக்க பெரிய ஹிதத்தை செஞ்சுட்டு வரியானே சதே பிரஷ்னா கிருதோ லோகோ ககி கிருதம் கிருதோ லோகிதம் நிருபா ஆத்மவித் சம்மத பும்சாம் ஷோஹோதவ்யாதிஷு யப்பரஹா. எதை கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு கேட்ட, கிருதம் லோககிதம் நிருபா ஆத்மவித் சம்மத பும்சாம் ஷோதவ்யாதிஷு யப்பரஹா. ஸ்ரோதவியாதீன் ராஜேந்திரா நிணாம் சந்தி சகசிரசக. ஒரு மனுஷன் கேட்டு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் ஆயிரக்கணக்காக இருக்கு. ஸ்ரோதவியாதீனி ராஜேந்திரா நிருணாம் சந்தி சகசிரசக அபஷ்யதாமாத்மதத்வம் கிரகேஷு கிரகமேதினாம். ஆனால் ஆத்மஸ்வரூபத்தை பற்றி விசாரமே இல்லாமல் குடும்பத்திலேயே ரொம்ப அப்படியே ஈசிந்து இருக்கக்கூடிய ஒருவனுக்கு காலம் எப்படி போகும் தெரியுமா? ராத்திரிகள்லாம் தூக்கத்தில் போயிடும், இல்லை இந்திரிய சுகங்களில் போயிடும். பகலெல்லாம் பணம் சம்பாதிக்கக்கூடிய பிரயத்னத்திலையும் குடும்பத்தை ரட்சிக்கக்கூடிய பிரயத்னத்திலையும் போயிடும். நித்ரையா ஹ்ரியதே அனக்தம் வியவாயேன சவாவய திவாச்ச அர்ச்சேகயா ராஜன் குடும்பபரணே நவா தேகாபத்திய களத்ராதிஷு ஆத்மசைன்யேஷு அசத்ஸ்வபி தேஷாம் பிரமத்தோ நிதனம் பஷ்யன் அபி ந பஷ்யதி. இந்த சரீரத்தை போஷணம் பண்ணக்கூடிய பிரயத்னத்தில் குழந்தைகளையும் பத்னியையும் குடும்பத்தையும் ரட்சிக்கணுங்கிற பிரயத்னத்தில் கண்ணுக்கு முன்னாடி காலம் தன்னுடைய வாழ்நாளில் ஒவ்வொரு நாளும் ஒரு நாளை கபலீகரணம் பண்ணிட்டு இருக்கு காலம். அது தெரிய மாட்டேங்கிறது. தேஷாம் பிரமத்தோ நிதனம் பஷ்யன் அபி ந பஷ்யதி. கண் திறந்திருக்கு ஆனால் பார்க்கறது இல்லை. இ சீஸ் பட் இ டஸ் நாட் பர்சி. பிரமத்தனாக இருக்கக்கூடியவன், பிரமத்தகானா கவனக்குறைவாக இருக்கக்கூடியவன் அர்த்தம். பிரமாதகா அனவதானத்தான்னு பிரமாத சப்தத்துக்கு கவனக்குறைவாக இருக்கிறதுன்னு அர்த்தம் பண்ணிருக்கா. எவன் ஒருத்தன் கவனமானது பகவான்கிட்ட இல்லையோ அவனுக்கு காலம் இப்படி வீணா போயிடும். அதனால என்ன பண்ணம் தெரியுமா பரீட்சித்து? தஸ்மாத் பாரத சர்வாத்மா பகவான் ஈஸ்வரோ ஹரிஹி ஸ்ரோதவிய கீர்த்தித்தவியஸ்தவியஸ்தயம். அபயம் அடையணும், எந்த விதமான பயமும் இல்லாமல் இருக்கணும்னு ஒருத்தன் நினைச்சான்னா, அதனால பகவான் சர்வேஸ்வரனாக இருக்கக்கூடிய பிரபுவுடைய அனந்த கல்யாண குணங்களை காதால் கேட்கணும், வாக்கால் அவன் நாமாவையும் சரித்திரத்தையும் தியானம் பண்ணும், ஹிருதயத்தில் அவனுடைய மங்களகரமான ஸ்வரூபத்தை தியானம் பண்ணும். தஸ்மாத் பாரத சர்வாத்மா பகவான் ஈஸ்வரோ ஹரிகி. ஹே பாரதான்னு கூப்பிட்டார். பரதன்னு ஒரு ராஜா இருந்திருக்கார் இந்த வம்சத்தில். அந்த பரம்பரையில் வந்தவா எல்லாருக்கும் பரதர்கள், பரதனுடைய பரம்பரையில் வந்தவா புருஷா எல்லாருக்கும் பாரதர்கள்னு பேர். அர்ஜுனனுக்கும் பாரதான்னு கூப்பிட்டுருக்காள் சுவாமி கீதையில். அர்ஜுனுடைய பேரனாக இருக்கக்கூடிய பரீட்சத்துக்கும் அதே ஆன்சஸ்ட்ரல் நேம், அது பொருந்தும்.
ஆனால் பியாண்ட் தட் ஜெனட்டிக் ஃபேக்டர் இன்னும் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு அர்த்தம் இருக்குது இந்த பாரதாங்கிற பதத்தில். பாரதான்னு சொன்னால் பரதனுடைய வம்சத்தில் வந்தவன் என்று மாத்திரம் அர்த்தம் இல்லை. பாசுரதாக பாரதாக பானா பிரகாசம்னு அர்த்தம். பகவானுடைய ஆத்ம ஜோதி பிரகாசத்தில் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்காளோ, தோஸ் ஹூ ஆர் டிவோட்டட் டு தி டிவைன் லைட், அப்படி இருக்கக்கூடியவர்கள் எல்லாரையும் பாரதர்கள்னு சொல்லலாம். அதனால் நீ வாஸ்தவத்தில் ஆத்மலாபத்தை அடையணும்னு நினைச்சேனா பகவானுடைய அனந்த கல்யாண குணங்களுக்காதால் கேட்கணும், வாக்கால் நாமாவை கீர்த்தனம் பண்ணும், மனசால் அவருடைய மங்களஸ்வரூபத்தை தியானம் பண்ணோம். ஏதாவான் சாங்கிய யோகாபியாம் ஸ்வதர்ம பரிநிஷ்டயா ஜென்மலாப பரப்பும்சாம் அந்தே நாராயண ஸ்மிருதி. இதுதான் ஜென்மாவுடைய பரமலாபம்னு பெரியவாள்லாம் சொல்கிறாள். அந்த பரமலாபம் என்ன அப்படின்னா, கடைசி தருணத்தில் நாராயணனுடைய ஸ்மரணம் இருக்கணும். சரீரத்தை விட்டு உயிர் பிரிகிற பொழுது அந்தே நாராயண ஸ்மிருதி ஜென்மலாப பரப்பும்சாம். இதை விட ஒரு லாபம் வேறு ஒன்று கிடையாது. நாச்சத்தை காயத்தை வைகுண்ட ஜானா அப்படின்னு பாடினாள் மீரா. ஆடிண்டு பாடிண்டு கொண்டாடிண்டு வைகுண்டம் கிளம்பி போகணும். கடைசி தருணத்தில் பகவானுடைய ஸ்மரணம் வரணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஸ்வதர்ம பரிநிஷ்டையா நிஷ்டையா தர்ம நிஷ்டகா நிஷ்டகா பரிநிஷ்டகா தர்ம பரிநிஷ்டகா ஸ்வதர்ம பரிநிஷ்டகா. ஸ்வதர்மத்தை ஒரு ஒரு உடும்பு பிடியாக பிடிச்சிருந்து விடாமல் அனுஷ்டானம் பண்ணும். இந்த ஸ்வதர்மாச்சரணத்துடைய பலனே பகவானுடைய ஸ்மரணமானது கடைசி காலத்தில் வரதான் பலன். ஸ்வதர்ம பரிநிஷ்டையா ஸ்வதர்மத்தை ஒருத்தன் ஒழுங்காக கபடம் இல்லாமல் வேற ஒருத்தருக்கு ஒப்பிக்கிறதுக்காக இல்லாமல் ஆத்மார்த்தமாக நிஷ்காமியமாக அனுஷ்டானம் பண்ணானே ஆனால் அந்த ஸ்வதர்மாச்சரணத்துடைய பலனே மனசை சுத்தம் பண்ணுறது தான். அந்த சுத்தமான சித்தத்தில் தான் பகவானுடைய ஸ்மரணம் ஏற்படும். ஏதாவான் சாங்கிய யோகாபியாம் ஸ்வதர்ம பரிநிஷ்டையா சாங்கிய யோகாபியாம் ஜென்மலாப பரப்பும்சாம் அந்தே நாராயண ஸ்மிருதி. சாங்கியம்னு ஒன்று, யோகம்னு ஒன்று. இதை ரெண்டு மார்க்கங்களாக பகவான் கீதையில் சொல்லியிருக்க. அங்கே சாங்கியம்னு சொன்னால் பின்னாடி கபில உபதேசம் பண்ணக்கூடிய தரிசனத்துக்கும் சாங்கியம்னு பேர். மூணாவது ஸ்கந்தத்தை பின்னாடி பார்க்க போகிறோம். அங்கே சாங்கியத்துக்கு அர்த்தம் வேற. இங்கே பகவத்கீதையில் சாங்கிய யோகம்னு ரெண்டாவது அத்தியாயம் சுவாமி உபதேசம் பண்ணிருக்க. சாங்கியம்னா ஞானம் அப்படின்னு அர்த்தம். யோகம்ங்கிறது கர்மயோகம். ரெண்டு மார்க்கங்கள் தான் பிரத்யேகமாக சுவாமி உபதேசம் பண்ணாள் கீதையில். லோகேஸ்மின் த்விவிதா நிஷ்டா புரா ப்ரோக்தா மயானகா ஞான யோகேன சாங்கியானாம் கர்மயோகேன யோகினாம். இந்த ஞான யோகேன சாங்கியானாம், அதுக்கு மகாபெரிவா ரொம்ப ரசமாக ஒரு சுவாரஸ்யம் சொன்னார். சங்கியானா எண்ணிக்கைன்னு ஒரு அர்த்தம் உண்டு. ஏன் சாங்கிய யோகம் ஞான யோகேன சாங்கியானாம் ஏன் சாங்கியம்னு பேர் வந்ததுன்னா, இந்த ஞான மார்க்கத்துக்கு தகுந்த அதிகாரிகளாக இருக்கிறவ அவ எண்ணிக்கை ரொம்ப குறைச்சலாக இருக்கும். யூ மே கவுண்ட் அந்த ஃபிங்கர்ஸ் ஆஃப் யுவர் ஹேண்ட், அந்த மாதிரி இருக்கும். அதனால் ஞான யோகேன சாங்கியானாம். பெரும்பாலாக நமக்கெல்லாம் கர்மயோகம்தான் சரியாக இருக்கும். இந்த ரெண்டு மார்க்கங்களில் எந்த மார்க்கத்தில் போனாலும் ஏதாவான் சாங்கிய யோகாபியாம் ரெண்டும் தேவை. ஆரம்பத்தில் கர்மானுஷ்டானம் தேவை. பழுத்த வயசு பரியந்தம் நல்லா கர்மாவை அனுஷ்டானம் பண்ணி எதுக்காக வாழணும் ஒரு மனுஷன் வாழ்க்கையில், உபனிஷத் சொல்லிட்டு 100 வருஷம் வாழணும்னு ஆசைப்படணும். சும்மா 100 வருஷம் இந்திரிய சுக்கத்திலேயே காலத்து போக்குறதுக்காக இல்லை. வேதம் சொன்ன கர்மாவை அவாவாடுக்கு விதிக்கப்பட்ட கர்மாவை செஞ்சுண்டு ஒழுங்காக செஞ்சுண்டு வாழணும், 100 வருஷம் வாழணும்னு ஆசைப்படணும். குர்வன்னே வேக கர்மாணி ஜிஜீவிஷே சதம் சமாகான்னு உபனிஷத் வாக்கியம். ஜிஜீவிஷேத்னா ஜீவித்தும் இச்சேத்துன்னு அர்த்தம். உயிர் வாழணும்னு ஆசைப்படணும். குர்வன்னே வேக கர்மாணி, இந்த உலகத்தில் இருக்கிற போது என்னென்ன கர்மாவை உனக்கு ஒன்று ஆசிரமத்துக்கு தகுந்தாப்புல, உன்னுடைய வர்ணத்துக்கு தகுந்தாப்புல, சாஸ்திரம் உனக்கு என்ன விதிச்சிருக்கோ அந்த கர்மாக்கள் எல்லாத்தையும் செஞ்சுட்டு நீ 100 வருஷம் வாழணும். அப்படி நிறைய வருஷம் கர்மாவை அனுஷ்டானம் பண்ணி மனசுக்கு சுத்தி வந்துடுச்சு, வைராக்கியம் வந்துடுச்சு. ஆசை இல்லாத ஒரு நிலை தான் வைராக்கியம். எந்த விஷயத்துலையும் பற்றுதல் இல்லாத நிலை வந்துடுச்சுன்னா வானப்பிரஸ்தாசிரமத்தை அவலம்பிச்சு. வானப்பிரஸ்தாசிரமங்கிறது ஒரு ப்ரொபேஷன் பீரியட் மாதிரி. அதில் நீ பாஸ் பண்ணிவிட்டேன்னா சன்னியாசம் வாங்கிக்கலாம். அந்த சன்னியாசாசிரமத்தில் கர்மா கிடையாது, பிரம்மத்தியானம் மாத்திரம்தான். எப்போதும் பிரம்மத்தியானமாக இருக்கிறதுக்காக தான் சன்னியாசாசிரமம்.
அதனால் ரெண்டுமே தேவை. ஆரம்பத்தில் கர்மா, கடைசியில் முடிஞ்ச முடிவாக ஞானம். இது ஸ்வதர்மமாக இருக்குது. இந்த ஸ்வதர்மத்தில் நிஷ்டையோடு ஒருத்தன் அனுஷ்டானம் பண்ணான்னா அவனுக்கு கிடைக்கக்கூடிய பெரிய ஜென்மலாபம் தான் நாராயண ஸ்மரணம் கடைசி தருணத்தில். ஏதாவான் சாங்கயோகாபியாம் ஸ்வதர்ம பரிநிஷ்டையா ஜென்மலாப பரப்பும்சாம் அந்தே நாராயண ஸ்மிருதி. ஒரு க்ஷணகாலம் பகவானுடைய ஸ்மரணம் கடைசியில் வர்றதுக்காக ஜென்மா முழுக்க கர்மானுஷ்டானம் பண்ண சொல்லியிருக்கா. எங்கள் பெரியவா தீட்சிருவாள் சொல்லுவா, அவள் சொன்ன காலத்தில் கம்ப்யூட்டர்ஸ் எல்லாம் கிடையாது. கேமரானா அந்த பழைய காலத்து கேமரா, கோடாக் அந்த மாதிரி ஏதாவது கம்பெனியில் ப்ரொடியூஸ் பண்ண கேமரா தான் இருக்கும். எங்கேயாவது ஒரு ஸ்டூடியோவில் போய் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும்னா அங்கே சரியான போஸ்டரில் உட்கார சொல்கிறார். முகம் சரியாக அலங்காரமாக இருக்கான்னு பார்த்துட்டு கொஞ்சம் அப்படி சிரிங்கோன்னு, ரொம்ப சிரிச்சுடே, கொஞ்சம் புன்சிரிப்பாக இருந்தால் போதும், சிரிப்பாக இருக்க வேண்டாம், புன்சிரிப்பாக இருக்கணும். புன்சிரிப்பாக வச்சுக்கோன்னா முகத்தை கடுப்பாக வச்சு விடுறான். கொஞ்சம் லேசாக அப்படி லேசாக பல்வரிசை தெரிகிற மாதிரி இருக்கட்டும், புன்சிரிப்பாக இருக்கட்டும். கொஞ்சம் இடது பக்கம் திரும்புங்கோ, கொஞ்சம் வலது பக்கம் திரும்புங்கோ, கொஞ்சம் மேலே திரும்போ, கொஞ்சம் கீழே இறக்கிங்கோ முகத்தை. இவ்வளவும் பண்ணி வரத்துக்குள்ளே வேர்த்து விடுவித்து கொட்டுறது, பக்கத்தில் வாஷ் பேசன் இருக்குது, மூஞ்சிய நல்லா அரைமின்னு மறுபடியும் வந்து உட்காருங்க சார் அப்படிங்கிறான். அரை மணி நேரம் மேலும் கீழும் வலது பக்கம் இடது பக்கம் இப்படிலாம் திருப்பி சொல்லி ஃபோட்டோ எடுத்தாச்சு சாருங்களாம். ஒரு க்ஷணத்தில் கிளிக் பண்ணி விட்டான். எப்போ கிளிக் பண்ணானே தெரியல. நீங்கள் அப்புறம் நாளைக்கு வந்து வாங்கிட்டு போங்க ஃபோட்டோவை அப்படிங்கிறான். இந்த ஒரு க்ஷணம் கிளிக்கு சரியாக வர்றதுக்காக, ஃபோட்டோ கரெக்டாக வர்றதுக்காக அரை மணி நேரம் மேலும் கீழும் பார்த்து கழுத்து சுருக்கும்படியாக பாடுபட வேண்டியிருக்கே. பகவானுடைய ஸ்மரணம் கடைசி தருணத்தில் ஒரு க்ஷணம் வரணும்னா ஜென்மா முழுக்க ஸ்வதர்மத்தை அனுஷ்டானம் பண்ணாமல் என்னமா வரும்? இப்போ ரொம்ப பேர் என்ன பண்ணுறா, இந்த வழியில் போகாமல் டைரெக்டாக டெஸ்டினேஷனில் போய் சேரணும்னு நினைக்கிறேன். ஸ்வதர்மத்தை அனுஷ்டானம் பண்ணத்தில் யாருக்கும் அக்கறை இல்லை. ஆனால் நமக்கு ஏதோ கடைசியில் மோட்சம் கிடைச்சிடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கா. அது எப்படி வரும்? நீ யூ கெனாட் டேக் அ ஷார்ட்கட், தேர் ஆர் நோ ஷார்ட்கட்ஸ் அட் ஆல் இன் லைஃப். ஏதாவது உழைச்சி தான் ஒரு விஷயத்தை அடைஞ்சாகணும். சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கே ரொம்ப உழைக்க வேண்டியிருக்கு. ஒரு ஒரு பணம் சம்பாதிக்கணும்னா உழைக்க வேண்டியிருக்கு. ஒரு சாப்பிடணும்னா உழைச்சி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் சமையல் அறையில் போய் சமைச்சாதான் சாப்பிட முடியிறது. பணம் சம்பாதிக்கணும்னா உழைக்க வேண்டியிருக்கு. பகவானுடைய ஸ்மரணம் கடைசி தருணத்தில் வரணும்னா எத்தனை உழைப்பு இருக்கணும்? அது சாஸ்திரம் சொன்ன ரீதியில் இருக்கணும். ஏதாவான் சாங்கயோகாபியாம் ஸ்வதர்ம பரிநிஷ்டயா ஜென்மலாப பரப்பும்சாம் அந்தே நாராயண ஸ்மிருதி. ரொம்ப கடைசியில் பகவானுடைய ஸ்மரணம் வந்தால் போதுமே அப்படின்னு தோணுறது. அங்கே ஒரு பொடி வச்சிருக்கா, கொக்கி வச்சிருக்கா. எது கடைசி தருணம்னு நமக்கு தெரியாது. கடைசி தருணம் எதுன்னு தெரிஞ்சால் அதுக்கு முந்தின தருணத்தோடு நம்ம பண்ணக்கூடிய பாபங்கள் தப்பு எல்லாத்தையும் நிறுத்திண்டு கடைசி தருணத்தை நாராயண ஸ்மரணம் பண்ணலாமோ அப்படின்னு தோணும். கடைசி தருணம் எதுன்னு தெரிஞ்சால் கூட கடைசி தருணத்தில் நாராயண ஸ்மரணம் அவ்வளோ ஈஸி இல்லை. ஏன்னா இத்தனை நாளாக பண்ண வாசனை என்ன பண்ணும்? நீ பாபத்தையே பண்ணி வாசனை துர்வாசனையே அபிவிருத்தி பண்ணிட்டேனா, சத்வாசனை கடைசியில் ஒரு க்ஷணத்தில் என்னமா வந்து நிற்கும்? அதனால் ஜென்மாவுக்கு அபியாசம் பண்ணி ஆகணும். கடைசி தருணம் எதுங்கிறது நமக்கு யாருக்கும் பூர்வ ஞானத்தை பகவான் கொடுக்கலை. பெரிய அனுகிரகமாக இப்படி மறைச்சி வச்சுருக்கா. திஸ் இஸ் தி மோஸ்ட் கேர்ஃபுல்லி காட்டட் சீக்ரெட் இன் தி வேர்ல்ட். வென் அண்ட் இன் அட் வாட் பிளேஸ் அண்ட் இன் வாட் மேனர் வி வில் பி டிபார்ட்டிங் ஃப்ரம் திஸ் பிளானட், அது மாத்திரம் நமக்கு முன்னாடி யாருக்கும் சொல்லி கொடுக்கறது இல்லை சுவாமி. இது பெரிய அனுகிரகம், பகவானுடைய கருணைங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். இமேஜின் ஃபார் எ மோமெண்ட், உனக்கு இந்த தேதியில் டிக்கெட் புக் பண்ணியிருக்கு அப்படின்னு சுவாமி சொல்லிவிட்டார்னா, ட்ரெயின் டிக்கெட்டோ ஏர் டிக்கெட்டோ கேன்சல் பண்ணிவிடலாம். பணம் கொஞ்சம் நஷ்டமாக போகலாம், ஆனால் கேன்சல் பண்ணுறதுக்கு ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது. ஆனால் இந்த டிக்கெட்டாருக்கு அதுக்கு கேன்சலேஷன் கிடையாது, ரீஷெட்யூலிங் கிடையாது, போஸ்ட்போன்மெண்ட் கிடையாது, ஒன்றும் பண்ண முடியாது. அவன் மாட்டில் ஏமப்பட்டவர்கள் வந்து அவன் மாட்டில் அழைச்சின்னு போயிடுவான். அவன் அழைச்சின்னு போயிட்டான்னு அப்புறமா தான் குடும்பத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் கொஞ்சம் நாய் கழிச்சு தான் தெரியறது. அதனால் பகவான் நமக்கு இதை பெரிய ரகசியமாக வச்சுருக்க. இந்த தேதியில் உனக்கு கடைசி யாத்திரை அப்படின்னு தெரியப்படுத்தினார்னா, ஏற்கனவே ஒரு 45-50 வயசு ஆகிடுச்சுன்னா படுத்துண்டா டக்குன்னு தூக்கம் வர மாட்டேங்கிறது. இப்போ ரெண்டு பிறண்டு படுத்துக்கிறான், கொஞ்சம் நாய் ஆகுது தூக்கம் வர்றதுக்கு. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வயசாகிடுச்சு, 70-80 வயசு ஆச்சுன்னா ரொம்பவே சிரமமாக இருக்குது தூக்கம் வர்றது. இந்த தேதியில் நாம் புறப்பட போகிறோம்னு தெரிஞ்சுவிட்டா அடியோடு தூக்கம் போயிடுமே.
கொஞ்ச நஞ்சம் இருக்கக்கூடிய நிம்மதியும் போயிடுமே, இந்த கொஞ்ச நஞ்சம் இருக்கக்கூடிய நிம்மதியும் இந்த ஜீவனுக்கு இல்லாமல் போகப்படாதுன்னு பகவான் கருணை பண்ணி இதை பெரிய ரகசியமாக வச்சுருந்துருக்கார். அப்போ என்ன பண்ணுறது, அந்தே நாராயண ஸ்புதினு சொல்லியிருக்காளே, அந்த காலம் எது கடைசி மூச்சு எது நமக்கு தெரியலையே, அப்போ என்ன பண்ணுறது, அதுக்கு வியாக்கியானம் பண்ணுற போது ரொம்ப அழகாக வியாக்கியானம் பண்ணால் பெரியவாள் தான், சுவாசாந்தே நாராயண ஸ்மிருதி, சுவாசம் ஒவ்வொரு சுவாசம் விடுற போதும் பிரதிஸ்வாசாந்தே நாராயண ஸ்மிருதி, சுவாசத்துடைய முடிவில் நாராயணனுடைய ஸ்மரணம்னு சொன்னால் போகாது, ஒவ்வொரு சுவாசம் விடுற போது நாராயணா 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 நாராயணான்னு விட்டா எந்த சுவாசம் கடைசி சுவாசமாக இருந்தால் உனக்கு என்ன வந்து கொடுத்து, அப்புறம் அவன்தான் கவலைப்படணும், 24 மணி நேரம் என் ஸ்மரணமாகவே இருந்திருக்கானே இவனுக்கு என்ன அனுகிரகம் பண்ணுறது தெரியலையேன்னு அவன் திண்டாடினா திண்டாடட்டும், நமக்கு ஒன்றும் கவலை இல்லை. படிக்காத பையனுக்கு தான் திடீர்னு சர்ப்ரைஸாக ஒரு டெஸ்ட் வச்சுட்டா கவலை, அன்னன்னைக்கு பாடத்தை ஒழுங்காக படிச்சிருக்கக்கூடியவனுக்கு அவனுக்கு ஒன்றும் ப்ரேயர் நோட்டீஸ் தேவையில்லை. அப்புறம் இது போர்ஷன் இல்லை அப்படிம்பா குழந்தைகள்லாம், இந்த இந்த பரீட்சைக்கு இந்த போர்ஷன் தான் சொல்லியிருக்கா, அதுக்கு முன்னாடி படித்த பாடத்தில் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் கூட இது போர்ஷன் இல்லையேங்கிறான், அப்புறம் சிலபஸில் இல்லையேங்கிறான், நீ படிக்கிற போது விஷயத்தை முழுக்கனாக கிரகிச்சுக்கணும், படிக்கிறவனுக்கு பரீட்சை கண்டு பயம் இல்லை, படிக்காதவன் தான் திடீர்னு பரீட்சையை அனௌன்ஸ் பண்ணி விட்டாக்க எங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, வருஷம் முழுக்க டைம் இருந்ததே, வருஷம் முழுக்க யூஸ் பண்ணான்னா அவன் ஒன்றும் கவலைப்படவான்னா, அந்த மாதிரி வாழ்க்கைங்கிறது ஒரு பெரிய ஒரு பரீட்சை, கடைசியில் கடைசி தருணம் தான் பரீட்சை, அந்த கடைசி தருணத்துக்கு லைஃப் முழுக்க ஒரு பெரிய ப்ரிப்பரேட்டரி ப்ராசஸாக இருக்குது. ஏதாவான் சாங்கிய யோகாபியாம் போதேந்திரா சொல்லியிருக்காள், ஒரு நாளைக்கு 21,600 மூச்சு விடுறான் ஒரு ஜீவன், ஒவ்வொரு மூச்சுக்கும் ராம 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 ராம் அஞ்சஞ்சா அப்படி பழக்கம் பண்ணி விட்டா ஒரு நாளைக்கு 108,000 ராமநாமம் ஆகிடும், 21,600 × 5 கணக்கு போட்டு பாருங்கோ, 108,000 கரெக்டாக இருக்கும், அந்த 108,000 24 மணி நேரம் தேவையில்லை, 24 மணி நேரத்தில் அப்படி சொல்லி கொடுத்தா அதை 4 மணி நேரம் 48 நிமிஷத்தில் பண்ணிவிடலாம். சத்குரு சுவாமிகள் அப்படி தான் சொல்லியிருக்கார், ஒரு 100 வருஷம் முன்னாடி பல குடும்பங்கள் அது மாதிரி இருந்தது, காலத்தால 4 மணிக்கு எழுந்திருந்து ஸ்நானத்தை பண்ணி சஹசிராவர்த்தி காயத்ரி பண்ணி 6 மணிலேருந்து 10:48 லட்சம் ராமநாமா பண்ணிவிட்டு அதுக்கு மேலே மாத்தியானிகம் பிரம்மயக்கியம் அப்புறம் போஜனம் அப்படி இருந்தா, அந்த மாதிரி எத்தனையோ குடும்பங்கள் சாதாரணமாக வெள்ள வேஷ்டி இருக்கிறவாள்லாம் அப்படி இருந்திருக்கா, அவ்வளவு நாமா லட்சணாமா பண்ணலேன்னா சாப்பிட மாட்டா, அது மாதிரி ட்ரிபிளிகன் பிரிவா தன் குடும்பத்தில் இருந்த ஒரு 2 தலைமுறை முன்னாடி இருந்த ஒரு பெரியவாளை பற்றி என்கிட்ட சொல்லியிருக்கா, அவர் இது மாதிரி வச்சிருந்தார், குடும்பி குடும்பிங்கிறதுனால குழந்தைகள்லாம் இருக்கா, கல்யாணமாகி சம்பந்திகள்லாம் வந்தாச்சு, சம்பந்தியாத்துக்கு போயிருக்கார், நீங்கள் சாப்பிடணும் அவசியம் அப்படின்னாலும் அன்னைக்கு அவருக்கு முடியலை, லட்சணாமநாமா முடியலை, சம்பந்தியோ நிர்பந்தமாக அவரோட சாப்பிடணுங்கிற அப்படி சொன்னார், இது மாதிரி நான் தினம் இத்தனை நாமா பண்ணுறதுன்னு வச்சுருக்கேன், அது சங்கியை சொன்னாரா இல்லையான்னு தெரியல, சொல்லியிருக்க மாட்டேன், ஏன்னா இத்தனை நாமா பண்ணுறேன் ஒரு நாளைக்கு யாருக்கும் தெரியப்படாது, ஏதோ பாக்கி இருக்குது பகவந்த் நாமா சொல்ல பாக்கி இருக்குது, இல்லை நீங்கள் சாப்பிட்ணும்னு நிர்பந்தம் படுத்தினேன்னா நான் உப்பு இல்லாமல் வரும் தயிர் சாதமாக சாப்பிட்றேன் அப்படின்னு தொட்டுக்கிறதுக்கு ஏதோ வெள்ளைக்கட்டியை தொட்டுன்னு சாப்பிட்றேன்னு சொல்லிவிட்டு அப்புறம் நாமாவை பூர்த்தி பண்ணாராம். இவருடைய ஆத்மார்த்தத்தை பார்த்து அந்த சம்பந்தி, நம்ம மாத்துக்கு நீங்கள் எப்போதும் வந்துட்டு இருக்கணும், எப்போ வந்தாலும் நான் இனிமேல் நிர்பந்தப்படுத்த மாட்டேன், உங்களுக்கு எப்போ வேணுமோ அப்போ நாங்கள் போஜனம் பண்ணி வைக்கிறோம் அப்படியெல்லாம் இருந்திருக்காள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சாதாரண மனுஷாள்லாம் அப்படி பகவந்த் நாமாவில் ஈடுபாடோடு இருந்திருக்காள், நமக்கு ஒரு 10 நாமா சேர்ந்தா பதில் சொல்கிறது கஷ்டமாக இருக்குது, 100,000 ராமநாமா தனம் பண்ணணும்னு சத்குரு சுவாமிகள் சொன்னாள், அதுக்கு காலத்தை வகுத்து கொடுத்தாள், அது 4 மணி நேரம் 48 நிமிஷம் அப்படின்னு சொன்னாக்க 12 நாழிகை கணக்கு அப்படி தான் சொல்லியிருக்காள். இந்த பகவந்த் நாமா கடைசியில் வாக்கில் வரணும், பகவானுடைய ஸ்மரணம் கடைசியில் வரணும், ஒவ்வொரு மூச்சுலையும் பகவத் ஸ்மரணத்தோடு விட்டுவிட்டேன்னா எந்த மூச்சு கடைசி மூச்சாக இருந்தால் உனக்கு என்ன கவலை, ஏதாவான் சாங்கயோகாபியாம் ஸ்வதர்ம பரிநிஷ்டயா ஜன்மலாப பரப்பும்சாம் அந்தே நாராயண ஸ்மிருதி. உபன்யாசம் சிரவணம் பண்ணுறவாள்லாம் இன்னைக்கு ஒரு சங்கல்பத்தை பண்ணிக்கணும், சங்கடத்தெல்லாம் போக்கி வைக்கக்கூடிய சதுர்த்தி இன்னைக்கு, அதோட கிருத்திகை விரதம், கிருத்திகை நாளைக்கு நிறைய அத்தியானம் மட்டும் இருக்குது, ஆனால் கிருத்திகை உபவாசங்கிறது இன்னைக்கு தான் போட்டிருக்கா பஞ்சாங்கத்தில், வாக்கிய பஞ்சாங்கத்துலேயும் சரி துர்கணித்தத்துலேயும் சரி 2 பஞ்சாங்கத்துலேயும் இன்றைக்கி தான் கிருத்திகை விரதத்தை போட்டிருக்கா, அதனால் எல்லா தெய்வங்களுடைய அனுகிரகம், அண்ணா தம்பி ரெண்டு பேருடைய அனுகிரகமும் சேர்ந்து இருக்குது, பிள்ளையாருடைய சங்கடகர சதுர்த்தி, தம்பியாக இருக்கக்கூடிய முருகனுக்கு விசேஷமாக இருக்கக்கூடிய கிருத்திகை விரதம்,
அப்பாவா இருக்கக்கூடிய பரமேஸ்வரனுக்கு விசேஷமான இந்த சோமவாரம். சோமம்னு சொன்னாலே அம்பாளோடு சேர்ந்து இருக்கக்கூடிய பரமேஸ்வரனுக்கு தான் சோமன்னு பேரு. உமையா சகவர்த்ததே இது சோமகா. அதனால அம்பாளுடைய அனுகிரகமும் சதாசிவ குடும்பத்துடைய அனுகிரகம் முழுக்க சேர்ந்திருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒரு மனசுல ஒரு சங்கல்பம் பண்ணிக்கணும். லட்சராம நாமா பண்ண முடியாட்டா கூட ஒரு 1000 நாமாவது. 1000 ராம நாமாங்கிறது இப்படி திருப்பி பார்க்கறதுக்குள்ள ஒரு 3-4 நிமிஷத்துல முடிஞ்சு போயிடும். அது ஒன்றும் பெரிய சிரமமே இல்லை. பழக்கத்துல வரணும். ராத்திரி பழுக்கிறதுக்குள்ள 1000 நாமாவது பண்ணணும். அப்பதான் இந்த பாகவதம் கேட்டது சபலமாகும். ஏதாவான் சாங்கிய யோகாபியாம் ஸ்வதர்ம பரிநிஷ்டயா ஜன்மலாப பரப்பும்சாம் அந்தே நாராயண ஸ்மிருதிஹி இதம் பாகவதம் நாம புராணம் பிரம்ம சம்மிதம் அதீதவான் த்வாபராதௌ பிதுர்த்வைபாயநாதகம் பரிநிஷ்டிதோபி நேர்குண்யே உத்தமஸ்லோக வார்த்தயா கிரகீதச்சேதா ராஜர்ஷே ஆஹக்யானம் யததீதவான். கவலைப்படாதே, நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லக்கூடியதாக பாகவதம் என்ற அற்புதமான புராணம் இருக்கு. துவாபர யுகத்துடைய ஆரம்பத்தில் எங்கள் அப்பா கிருஷ்ணத்வைபாயனர் வியாசாச்சாரியாள்கிட்டேருந்து நான் கிரகிச்சின்றேன். அதை உனக்கு எடுத்து சொல்கிறேன். நான் கிரகிச்சதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நிர்குணம் பிரம்மத்திலேயே ரமிச்சு கொண்டிருந்தவர் பிரம்மனிஷ்டா. அவருக்கு ஒன்றும் தேசம் காலம் நாமம் ரூபம் எந்த விதமான உபாதியும் கிடையாது. ஒரே சுத்த பிரம்மத்தோட பிரம்மமாக அதுலேயே லயிச்சு போனவர். பரிநிஷ்டிதோபி நிஷ்டிதான்னு சொன்னால் போகாது, பரிநிஷ்டிதோபி நேர்குண்யே. அப்படி நிர்குண பிரம்மத்திலேயே லயிச்சு போயிருந்தாலும் கூட உத்தம ஸ்லோகனான பகவானுடைய லீலையால் மனசு ஆகர்ஷணம் செய்யப்பட்டு அவருடைய சரித்திரத்தையும் லீலையும் அனுபவிக்கணுங்கிற ஆசையால் நிர்குணத்திலேருந்து சகுணத்துக்கு கீழே இறங்கி வந்து கிரகிச்சேங்கிறார். பரிநிஷ்டிதோபி நேர்குண்யே உத்தம ஸ்லோக லீலையா கிரகீதச்சேத ராஜர்ஷே ஆஹக்யானம் யததீதவானி. துவாபரிகம் 864,000 வருஷங்கள்னு கொஞ்ச நாள் முன்னாடி சொல்லித்து அத்தனை வருஷங்கள் காத்திருக்கார் பிரம்மனிஷ்டாள். கதி பிறந்து 30 வருஷம் பரியந்தோம் இந்த பாகவதத்தை வெளிப்படுத்துறதுக்கு காத்திருந்தார். ஏன்னா பரீட்சித்த போல ஒரு ஸ்ரோதா கிடைச்சால்தான் அது இன்னும் ரொம்ப சோபிக்கும். எப்படி ராமன் ஸ்ரோதாவா உபதேசம் பெற்றுக்கொள்ளவனா வரணும்னு காத்திருந்து அந்த ஆதித்ய ஹிருதயத்தை அகஸ்தியாச்சாரியால் உபதேசம் பண்ணாலோ. வாங்கிக்கிறவன் கொடுக்கிறவன் ரெண்டு பேருடைய பெருமையும் பொறுத்து இருக்கு. லலிதாகஸ்தாமம் ஹயக்ரீவர் உபதேசம் பண்ணி அகஸ்தியர் கிரகிச்சின்றதுனால அதுக்கு பெருமை. பீஷ்மர் உபதேசம் பண்ணி தர்மபுத்தர் கிரகிச்சின்றதுனால விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கு பெருமை. அந்த மாதிரி சுகாச்சாரியால் உபதேசம் பண்ணி பரீட்சின் கிரகிச்சதுனால பாகவதத்துக்கு பெருமை. நாரதர் உபதேசம் பண்ணி வால்மீகி கிரகிச்சின்றதுனால சங்கேப ராமாயணத்துக்கு பெருமை. அது சொல்றவா கேட்கிறவா ரெண்டு பேருடைய பெருமையும் இருக்கு. சபா கல்பதரும் வந்தேன்னு ஒரு ஸ்லோகம் ஒன்று உண்டு. சதஸே ஒரு கல்பவிருட்சத்தை போல கேட்கிறவாள் எவ்வளோ தூரம் ஸ்ரத்தையாக இருக்காளோ அதுக்கு தகுந்த அப்புறம் சொல்கிறவாளுக்கு ஸ்பூர்த்தி ஏற்படும். மேலே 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 பொங்கிண்டு வரும் மேலே சொல்லணும்னு தோணும். பரீட்சத்தை போல உத்தமமான ஒரு ஸ்லோதா கிடைக்கணும்னு காத்திருந்தார். அதை நான் உனக்கு சொல்கிறேன் கேளு. இதம் பாகவதம் நாம புராணம் பிரம்ம சம்மிதம் கிரகீதவாந்த்வாபராதௌ பிதுர்த்வைபாயநாதகம் பரிநிஷ்டிதோபி நேர்குண்யே உத்தம ஸ்லோக லீலையா கிரகீதச்சேத ராஜர்ஷே ஆஹக்யானம் யததீதவான். கதி பிறந்து 30 வருஷம் ஆன பொழுது பரீட்சத்துக்கு சொன்னாள் பாகவதத்தை. அதுக்கப்புறம் சுமார் 4,500-4,600 வருஷங்கள் காத்திருக்கும்படியாக இருந்தது. பாகவதம்ங்கிறது ஒரு சர்வ உபனிஷத்கள் சர்வ சாஸ்திரங்களுடைய சாரமாக கறந்திருக்கப்பட்ட ஒரு பாதாட்டமா பகவத்கீதையை ஒரு பாதா சொல்லியிருக்க. சர்வோபனிஷதோ காவகா தோக்தா கோபாலநந்தனகா பார்த்தோ வத்சகா சுதீர் போக்தா துக்தம் கீதாமிருதம் மகதி. சர்வ உபனிஷத்களும் பசுக்கள் கறக்கக்கூடிய கோணான்தான் சாட்சாத் கோபாலன். அந்த மாடு பாலை சுரக்கணும்னா ஊட்டி விடுறதுக்கு கன்றுக்குட்டி வேணுமோனோ அந்த கன்றுக்குட்டி தான் அர்ஜுனன். ஆனால் கன்றுக்குட்டிக்கு கிடைக்கிறத விட வேறு யாரோ தான் பாலை நிறைய அனுபவிக்கிறார். யார் அனுபவிக்கிறான்னா சுதீர் போக்தா. நல்ல சத்புத்தி இருக்கக்கூடியவன் தான் அந்த பாலை குடிக்கக்கூடிய பாக்கியம் பண்ணவன். கிடைச்சது என்னன்னாக்கா கீதாமிருதம் மகது.
சாதாரணமான பால் தான் உடனே காய்ச்சணும், காய்ச்சினா கூட ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள், இப்போ இந்த காலத்தில் ஃப்ரிட்ஜெல்லாம் இருக்கிறதுனால ஒரு நாள் ரெண்டு நாள் உள்ளே வச்சுக்கலாம், எத்தனை நாளைக்கு வச்சுக்க முடியும்? இது சாஸ்வதமாக எத்தனை நாளானாலும் வீணையாக போகாமல் இருக்கக்கூடிய அமிர்தம் கீதாமிர்தம் என்ற அமிர்தம் கிடைச்சதுன்னு சொன்னார். அந்த மாதிரி பாகவதமே சர்வசாஸ்திரங்களுடைய சாரமாக இருக்கக்கூடியது, பகவானுடைய வாங்மயமான ரூபம். பகவான் பல ரூபங்களில் அவதாரம் பண்ண மாதிரி ஒரு மிருக ரூபத்தில் மத்ஸ்யம் கூர்மம் வராகம் இந்த மாதிரி மிருகமும் மனுஷனும் கலந்த ரூபம் நரசிம்ம ரூபம், மனுஷ ரூபத்தில் வாமனாக பரசுராமனாக ஸ்ரீராமனாக பலராமனாக கிருஷ்ணனாக இப்படிகள்லாம் தோற்றம் அளித்த மாதிரி ஒரு பக்ஷி ரூபத்தில் ஹம்சாவதாரம் பண்ண மாதிரி பகவான் வாக் ரூபத்தில் தரித்த அவதாரம்தான் ஸ்ரீமத் பாகவதம். இந்த ஸ்ரீமத் பாகவதம் என்ற பாலானது அது தயிரா மாதிரி, அந்த தயிரை கடைஞ்சி ஒரு வெண்ணெய் எடுக்கணும். தயிரா மாறணும்னா அதுக்கு ஒரு டைம் கொடுக்கணுமோனோ, ஏதோ ஒரு சில மணி நேரங்களாவது இருக்கணுமோனோ, உரக்குத்தினா உடனே தயிரா வந்துடுமா? உரக்குத்தின அப்புறம் ஒரு சில மணி நேரங்கள் ராத்திரி உரக்குத்தினா காற்றால் தயிரா மாறி இருக்கும், காற்றால் உரக்குத்தினா ராத்திரி தயிரா மாறி இருக்கும். அந்த தயிரை கடைகிற போது என்ன ஆகுது, ஒரு பாத்திரம் நிறைய இருக்கக்கூடிய தயிர்லேருந்து கடைஞ்சா ஒரு உள்ளங்கைக்குள்ளே அடங்கக்கூடிய அளவுக்கு பந்தாட்டமாக உருட்டி எடுக்கக்கூடிய வெண்ணெய் வருது. அந்த மாதிரி 18,000 ஸ்லோகங்கள் கொண்ட பாகவதத்துடைய சாரத்தை 18 ஒன்றாக குறுக்கி 1034 ஸ்லோகங்களாக நாராயணியம் என்ற வெண்ணையை நமக்கு கடைஞ்சி கொடுத்த மகான் நாராயண பட்டத்ரி. முக்ஷப்திசாரமய பாகவதாக்கியதத்னஹ நாராயணீயனவநீதமோ கிரீத்வா மாயாமயோக பரிதப்த ஜன ஜயோதாத் நாராயணவனி சுராய நமோஸ்து தஸ்மி. அவனின்னு சொன்னால் பூமின்னு அர்த்தம், அவனி சுரர்னா பூசுரர்கள் பிராமணோத்தமர்கள். ஏன்னா தேவர்களுடைய பிரத்யக்ஷரூபம் பூலோகத்தம் பிராமணர்கள்னு வேதம் சொல்லித்து, ஏ தேவை தேவா பிரத்யக்ஷம் யத் பிராமணாஹ. அதனால அவனி சுரனா பிராமண சிரேஷ்டராக பிறந்த பட்டத்திற்கு இந்த மாதிரி ஒரு வெண்ணையை தேடி கொடுத்து கடைஞ்சி கொடுத்த அந்த பட்டத்திரிக்கு நமஸ்காரம்னு இது நாராயணியம் பாராயண மன்றமாக கிட்டத்தட்ட எல்லாருக்கும் இந்த ஸ்லோகம் தெரிஞ்சிருக்கும். மோக்ஷாப்திசாரமய பாகவதாக்கியதத்னஹ நாராயணீயனவநீதமோ கிரீத்வா மாயாமயோக பரிதப்த ஜனாயயோதாத் நாராயணவனி சுராய நமோஸ்து தஸ்மிஹி. மாயை என்ற ஒரு பெரிய வியாதியால் பாதிக்கப்படக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரு அருமருந்தா இந்த நாராயணியம் என்ற வெண்ணெய் ஏற்பட்டது. இந்த வரப்போகின்ற கார்த்திகேயரை 28வது நாள் வந்து கொடுத்தனா நாராயணியம் ரச்சனம் பண்ணி முடிச்சு 433 வருஷங்கள் பூர்த்தி ஆயிடும். 1560 பட்டத்திரியுடைய தோற்றம், 1560 தோன்றவர் 1587 தன்னுடைய 27வது வயசுல இந்த நாராயணியத்தை ரச்சனை பண்ண, ஜென்மாந்திரியமான பிராரப்தமானது வாதரோகம் வந்துடுத்து, அந்த வாதரோகத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு எத்தனையோ வைத்தியர்களையெல்லாம் அணுகி ஒன்றும் பிரயோஜனப்படலை. அந்த சமயத்தில் துஞ்சத்தை எழுத்து சென்று அவள் அத்தியாத்ம ராமாயணம் எழுதியிருக்காள் மலையாளத்தில், அவர்கிட்ட கேட்டு நினச்சாலாம் யாரோ ஒருத்தர்கிட்ட, அது மீனை தொட்டுண்டு ஆரம்பித்து ஆஸ்வாதிக்க சொல்லுன்னு சொல்லி அனுப்பிச்சுட்டார். இவரோ சுத்த பிராமணர், மீனை போய் சாப்பிட முடியுமா, நினச்சி பார்க்க முடியுமா? வாஸ்தவமான தாத்பரியம் அவருக்கு தெரியாதா? இவரும் பெரிய நம்பூதிரி வம்சத்தில் வந்தவர், சுத்தமான ஆச்சாரத்தோடு இருக்கிறோம் தெரியாதா? என்ன அர்த்தம்னா, நீ மத்ஸ்யத்திலேருந்து ஆரம்பித்து பகவானுடைய அவதாரங்களையெல்லாம் வர்ணிக்கணும்னு சொல்லியிருக்காருன்னு ஸ்பூர்த்தி ஏற்பட்டு 27 வயசு பிரைம் யூத்தில் இருக்கக்கூடிய சமயத்தில் வாதரோகம் பாதிச்சிருக்கு, ரெண்டு பேர் தூக்கிண்டு போய் உட்காந்து வைக்க வேண்டியிருக்கு. நினச்சி பாருங்கோ என்ன சிரமம். இந்த சிரமத்துக்கு நடுவில் எப்படி ஆரம்பிக்கிறது? பாகவதம்ங்கிறதே இரும்பு கடலை, வித்வான்களுக்கெல்லாம் பரீட்சை வைக்கக்கூடிய கிரந்தம். அந்த பாகவதத்துடைய சாரத்தை எப்படி சொல்கிறதுன்னு ஒரு க்ஷணம் அப்படியே பிரமிச்சு நிற்கிற போது சுவாமியுடைய சந்நிதியில் பகவானே முதலடி எடுத்து கொடுத்தாள்னு பெரியவாள்லாம் சொல்லுவா. சாந்திரா சாந்திரா சாந்திரான்னு ஒரு சப்தம் கேட்டுது, அதை வச்சுட்டு சாந்திரானந்தாவபோதாத்மகம் அனுபமிதம் காலதேசாவதிப்யாம் நிர்முக்தம் நித்யமுக்தம் நிகமசதசகசிரேண நிர்பாஸ்யமானம் அஸ்பஷ்டம் திருஷ்ட மாத்திரே புனக உரு புருஷார்த்தாத்மகம் பிரம்ம தத்துவம் தத்தாவத் பாதி சாட்சாத்
குரு பவனபுரே ஹந்த பாக்யம் ஜனானாம். இப்படி 1034 ஸ்லோகங்களா நமக்கு பெரிய பொக்கிஷமா கிடைச்சிருக்கு. இந்த நாராயணியத்தை ஒரு முறை பாராயணம் பண்ணிவிட்டா பாகவதத்தை 300 முறை பாராயணம் பண்ண மாதிரின்னு சொல்லுவாள். ட்ரிப்ளிகேன் பிரிவா மூச்சு காத்தா வச்சிருந்தா இந்த நாராயணியத்தை பல நாட்கள் தனோ சமக்ரமா பூர்த்தி ஆயிடும். அவ மாட்டில் ராத்திரி இல்லை பகல் இல்லை, எப்ப பார்த்தாலும் சொல்லிகிட்டே இருப்பாள். அவளுக்கு அந்த 1034 அப்படியே உள்ள ரத்தத்தோட ரத்தமா ஊறி போனதுனால ராத்திரி அந்த காலத்துலலாம் ஈசர் கிடையாது. வெடிகாத்தால ஸ்நானத்துக்கு வெந்நீர் போடுறதுக்காக யாரோ 3 மணிக்கு எழுந்திருந்து பதில் தேய்ச்சி விட்டு இந்த வெந்நீர் போடுற 4 மணிக்கு ஸ்நானம் பண்ணுறதுக்காக 3 மணிக்கு எழுந்து பார்த்தா இவர் மாட்டில் சைலண்டாக உதடு மாதம் லேசாக அசிஞ்சின்னு இருக்கோ ஏதோ சொல்லிட்டு இருக்கா. நாராயணன் தனக்குள்ளே சொல்லிட்டு இருப்பார், ராத்திரி இல்லை பகல் இல்லை அப்படி உபாசிச்சிருக்காள். அப்படி ஒரு பெரிய உபாசனையுடைய பலன் தான் குருவாயூரப்பனுடைய அனுகிரகம் அவருக்கு பரிபூர்ணமாக இருந்தது. இந்த நாராயணியத்தை 18 கொண்ணா குடிக்கு பண்ணார் மட்டத்திரின்னு சொன்னோம். ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே பகவானுடைய சரித்திரங்களை சொல்லக்கூடிய கிரந்தமாக இருந்தாலும் வெளிப்படையாக பார்க்குற போது சில வித்தியாசங்கள். ஒன்று வந்து ரிஷி பிரணீதம், பாகவதம்ங்கிறது ரிஷிகள், ரிஷிகளுக்குள்ள சிறந்தவராக இருக்கக்கூடிய பிரம்மனிஷ்டாள் சொன்னது, வியாசர் ரச்சனம் பண்ணது. இது வந்து பக்த பிரணீதம் நாராயண், ரிஷி இல்லை ரிஷி பரம்பரையாக இருந்தாலும் கூட இது பக்த பிரணீதம். பகவானே சுகபிரம்ம ரூபத்தில் வந்து பாகவதத்தை சொன்னாள் பரீட்சத்துக்கு. அந்த பகவான் குருவாயூரப்பனுக்கே திருப்பி அவர்கதையே சொல்லிவிட்டார் பட்டத்திரி. ஒன்று வடக்கத கங்கா தீரத்தில் இந்த பாகவதம் நடந்தது. டெல்லியிலேருந்து மீரட் போகக்கூடிய ரூட்டில் சுகஸ்தல் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே ரொம்ப சாந்தமான கங்கை, அம்மாட்ட குழந்தை விளையாடுற மாதிரி இந்த கங்கையில் விளையாடலாம். 1994 அந்த சுகஸ்தலில் ஒரு பாகவத சப்தாகம் பண்ணக்கூடிய பாக்கியம் பெரியவாளுடைய கிருபையால் பகவானுடைய அனுகிரகத்தால் கிடைச்சிது. அந்த இடத்துல சுக்கரதிலிருந்து போர்டு போட்டிருந்தா அப்போ இப்போ எப்படியோ தெரியாது, அதுக்கப்புறம் போக முடியல. அது சுகாச்சாரியாளுக்கும் சுக்கராச்சாரியாளுக்கும் வித்தியாசம் தெரியாதவா யாரோ போட்டிருக்கக்கூடிய ஒரு போர்டு. வாஸ்தவத்தில் சுகஸ்தல்னு இருக்கணும், ஏன்னா அங்கே இன்டர்னல் எவிடன்ஸ் எல்லாம் பார்த்தா சுகாச்சாரியாளுக்கு பரீட்சத்துக்கு, ஷமீகருக்கு, ஷிங்கிக்கு, இவ்வளோ பேருக்கும் சலமக்கல்லாத விக்கிரகங்கள்லாம் கோவிலில் இருக்குது. அதெல்லாம் போய் தரிசனம் பண்ணக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருந்தது. அந்த இடத்துல தான் ரொம்ப சாந்தமான கங்கா கங்கக்கரையில் பரீட்சத்துக்கு பாகவதத்தை உபதேசம் பண்ணாள்னு சொல்கிறாள். வடக்கில் உபதேசம் செய்யப்பட்டது இந்த பாகவதம், தெற்கில் எங்கேயோ சமுத்திரத்துக்கு ரொம்ப கிட்டக்க அந்த கோஸ்ட் வெஸ்டர்ன் கோஸ்ட்டுக்கு பக்கத்தில் குருவாயூர் க்ஷேத்திரத்தில் பகவானுக்கு எடுத்து பட்டத்திரி சொன்னது இந்த நாராயணியம். ஒன்று பிரம்மமே மனுஷனுக்கு உபதேசம் பண்ணித்து, மனுஷனாக இருக்கக்கூடிய பட்டத்திலையும் பிரம்மமாக இருக்கக்கூடிய குருவாயூரப்பனுக்கு எடுத்து சொன்னது இந்த நாராயணியம். ஒன்றும் அங்கே ஸ்ரோதாவாக இருக்கக்கூடிய பரீட்சத்துக்கு பவரோகம் பிரமிப்பிணி அதை போக்கிக்கிறதுக்காக கேட்டேன். இங்கே வக்தாவாக இருக்கக்கூடிய பட்டத்திரிக்கு வாத ரோகம், பவரோகங்கிறது எல்லாருக்கும் இருக்கக்கூடியது தான். இந்த வக்தாவுக்கு ஏற்பட்ட ரோகத்தை வக்தானா சொல்லக்கூடியவர், ஸ்ரோதானா கேட்கக்கூடியவர். ஸ்ரோதாவுக்கு இருக்கக்கூடிய ரோகத்தை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்காக பாகவதம் கேட்டார் பரீட்சித்து. வக்தாவுக்கு இருக்கக்கூடிய வாத ரோகத்தை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்காக தானம் பண்ணாள் நாராயணியத்தை. அது நாராயணியம் ஒரு பெரிய வெண்ணையாட்டமாக திரண்டு வந்திருக்கு அப்படின்னு சொன்னேன். சில பேருக்கு வெண்ணெய் அப்படியே சுவீகரிக்கிறதுக்கு கொஞ்சம் சங்கோச்சமாக இருக்குது. வெண்ணையை உருக்கி நெய்யாக உருக்கி விட்டுவிட்டா அவன் மாட்டில் கையை நீட்டுறான், ஜம்முன்னு குடிக்கிறான், ரொம்ப சௌக்கியமாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப சௌக்கியமாக இருக்குது. அந்த மாதிரி வெண்ணெய்ங்கிறது ஒரே இடத்துல ஸ்டாட்டிக்காக இருக்கும். நீங்கள் ஒரு 1/2 கிலோ 1/4 கிலோ வெண்ணெயை வாங்கி ஃப்ரீசரில் வச்சேன்னா அப்படியே தான் இருக்கும். அதே உருக்கிவிட்டால் உருகின நெய்யானது ஓடின்னு இருக்கும், ஒரே இடத்துல நிற்காது, கீழே விழுந்துட்டால் ஸ்பில் ஆகிடுச்சுன்னா அது மாட்டில் ஓடும். அந்த மாதிரி ஒரே இடத்துல குருவாயூர் க்ஷேத்திரத்தில் மாத்திரம் நாராயணியம் என்ற வெண்ணெய் அப்படியே இருந்தது. அதை உருக்கிறதுக்கு ஒரு உஷ்ணம் தேவையாக இருக்கணும். அந்த உஷ்ணம் தன்னுடைய சுவானுபூதி என்ற உஷ்ணத்தால் உருக்கி நெய்யாக மாற்றி நம்ம காலத்தில் 20வது நூற்றாண்டில் ஒரு பெரிய மகான். இதை குருவாயூரில் மாத்திரம் இந்த வெண்ணெய் இருந்தால் போகாது நாராயணியம், இது பாரத தேசம் முழுக்க ஓடக்கூடிய ஒரு நெய்யாக இருக்கணும்னு உருக்கின நெய் மாத்திரம் இல்லை, கேட்குறவா மனசையும் உருக்கும்படியாக அப்படியே இந்த நாராயணியத்தை பிரச்சாரம் பண்ண மகான் எங்கள் குருநாதால் ஷேங்காலபுரம் பெரியவா. கொஞ்சம் வயசான வாழ்க்கை தான் தெரியும் இந்த நாராயணியத்தை பற்றி. கேரளாவுக்கு தாண்டி ரொம்ப பேருக்கு தெரிஞ்சிருக்காது.
இப்போ பாரத தேசம் மட்டும் இல்லை உலகம் முழுக்க அங்கங்கே நாராயணிய பாராயணம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்கா. இதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் அவள் பண்ண பிரச்சாரம் தான். ராமாயணமோ பாகவதமோ பாரதமோ எந்த கிரந்த உபன்யாசமாக இருந்தாலும் நாராயணியத்திலேருந்து ஒரு ஸ்லோகம் எங்கேயாவது வராமல் இருக்காது. குருவாயூரப்பனுடைய வீரியை பற்றி அவருடைய பெருமையை பற்றி எங்கேயாவது கொஞ்சம் சொல்லாமல் இருக்க மாட்டாள். அது கேட்குறவா எல்லாருக்கும் குருவாயூரப்பனை தரிசனம் பண்ணும், நாராயணியத்தை பாராயணம் பண்ணும் அப்படின்னு ஒரு ஆசையை தூண்டி விட்டுடுவாள். அப்பேற்பட்ட மகானுக்கும் சேர்த்து நமஸ்காரம் பண்ணி நாம் ஆரம்பிக்கணும். இந்த நாராயணியத்துக்கு மூலமாக இருக்கக்கூடிய பாகவதத்தை துவாபர யுகத்துடைய ஆரம்பத்தில் கிரகிச்சாள். நான் பாகவதமானது அதோடைய எசன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட் வாஸ் நேரேட்டட் பை எ பிரின்ஸ் அமங் சேஜஸ் டு எ சேஜ் அமங் பிரின்சஸ். நாராயணியத்துடைய சாரம் என்னன்னா, தி எசன்ஸ் ஆஃப் நாராயணியம் இஸ் தி பிரசன்ஸ் ஆஃப் குருவாயூரப்பன் இன் ஈச் ஸ்லோகம். பகவான் ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் தரையாட்டினா ஆசீர்வாதம் பண்ணி அனுகிரகம் பண்ணிருக்கார். அப்படி பகவானுடைய பூர்ண அங்கீகாரத்தை பெற்ற கிரந்தம் இந்த நாராயணியம். இதுக்கு மூலமாக இருக்கக்கூடிய பாகவதத்தை நான் துவாபர யுகத்துடைய ஆரம்பத்தில் எங்கள் அப்பாட்டேருந்து கிரிச்சுன்னே உனக்கு நான் சொல்கிறேன் கேளு. ஏதன் நிர்வித்யமானாம் இச்சதாம குதோ பயம் யோகினாம் நிருபதிர் நீதம் ஹரே ஹே நாமானு கீர்த்தனம். எந்த வர்க்கத்தை சேர்ந்தவளாக இருந்தாலும் சரி, ஏதன் நிர்வித்யமானாம் நிர்வேதத்தை, நிர்வேதங்கிறது ஒரு சென்ஸ் ஆஃப் ஃப்ரஸ்ட்ரேஷன். வாழ்க்கையில் என்ன இருக்குது, இந்திரிய சுகங்களை அனுபவிச்சாச்சு, பணத்தை சம்பாதிச்சாச்சு, குடும்ப வாழ்க்கை நடத்தியாச்சு, இதில் ஒன்றும் ரசம் இல்லையேன்னு மனசு கொஞ்சம் நொந்து போயிருக்கக்கூடியவர்கள், ஏதன் நிர்வித்யமானாம் அபயமடையணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள், இச்சதாம குதோபயம், இந்த நிர்வேதத்தெல்லாம் தாண்டி பகவத் ஸ்வரூபத்தை ஹிருதயத்தில் எப்போதும் பார்த்துருக்கக்கூடியவாள் யோகிகள். அதாவது நீ சம்சாரியாக இருந்தாலும் மோட்சம் அடையணும்னு ஆசைப்படக்கூடிய முமுக்ஷுவாக இருந்தாலும், நீ மோட்சம் அடைஞ்ச முக்தனாக இருந்தாலும், எல்லாருக்கும் ஒரே விஷயம் காமனாக இருக்குது, ஹரேகே நாமானு கீர்த்தனம். பகவானுடைய நாமாவை கீர்த்தனம் பண்ணுறது எல்லாருக்கும் பொதுவான தர்மமாக சொல்லிருக்க. ஏதன் நிர்வித்யமானாம் இச்சதாம குதோபயம் யோகினாம் நுபநிர்நீதம் ஹரேகே நாமானு கீர்த்தனம் கிம் பிரமத்தஸ்ய பகுபிகி பரோக்ஷைஹி ஹாஜநீதிக வரம் முகூர்த்தம் விதித்தம் கடேத்ரேயசேயதா கட்வாங்கோ நாம ராஜர்ஷிஹி ஞாத்வே யத்தாமிகாயுஷஹ முகூர்த்தாத் சர்வமுத்ஸிஜ்ய கதவாம் அபயம் ஹரிம் தவாப்யேதர்ஹி கௌரவ்ய சப்தாகம் ஜீவிதாவதிஹி. பகவானை மறந்து எங்கேயோ மனசு அலபாஞ்சிந்து எத்தனையோ வருஷங்கள் வாழறத விட ஒரு முகூர்த்தம் அவனுடைய ஸ்மரணத்தில் இருந்துவிட்டா அதுதான் ரொம்ப, அந்த ஒரு முகூர்த்தம் தான் ரொம்ப சாகியம். வரம் முகூர்த்தம் விதித்தம் கடேத ஸ்ரேயசேயதா. கட்வாங்கன்னு ஒரு ராஜா, சூரிய வம்சத்தில் வந்த ராஜா. அவனை பற்றி இங்கே ரெண்டாவது ஸ்கந்தத்தில் முதல் அத்தியாயத்தில், பின்னாடி நவமஸ்கந்தத்தில், ஏகாதசி ஸ்கந்தத்தில் மூணு இடத்துல பேசியிருக்காள் கட்வாங்கனை பற்றி. இந்த சூரிய வம்சத்தில் வந்த ராஜாக்கள் எல்லாருக்கும் மூணு சர்ஃபஸ்ல அவ தேர் ஓடுவான், பூமியில ஓடும், ஜலத்துல சஞ்சாரம் பண்ணும், ஆகாசத்துல பறக்கும். இதுக்கு வசிஷ்டருடைய மந்திரசக்தி தான் காரணம்னு ரகுவம்சத்துல ஒரு ஸ்லோகத்துல போய் ரகு மகாராஜாவுடைய தேரை பத்தி சொல்ற பொழுது காளிதாசன் சொன்னார், வசிஷ்ட மந்திரோக்ஷணஜ பிரபாவாது உதன்வதாகாசமகீதரேஷு மருத்சகஸ்ய பபலாககஸ்ய கதிர் விஜக்னேன ஹிதத்ரதஸ்ய. காத்த சகாவாக கொண்டிருக்கக்கூடிய மேகத்துடைய கதியை யாரும் எப்படியும் தடுக்க முடியாதோ அந்த மாதிரி ரகுவுடைய தேருடைய கதியை யாரும் தடுக்க முடியாது. அந்த மாதிரி ராஜாக்கள் எல்லாம் சூரிய வம்சத்தை நிறைய பேர் இருந்திருக்கா. ஒரு சமயம் தேவர்களுக்கும் அசுராளுக்கும் யுத்தம் ஏற்பட்ட பொழுது அடிக்கடி யுத்தம் வந்துடும். வேதத்திலேயே இதை போய் தேவாசுரா சங்கத்தா ஆசன் அப்படின்னு பல இடத்துல இருக்கும். அதனால வைதிகாலுக்குள்ள பரிபாஷை அப்படின்னா தேவாசுராகலாம் சண்டை போட்டுருக்கான்னு அர்த்தம். இந்திரன் வந்து எங்களுக்கு உபகாரம் பண்ணுவோம்னு கூப்பிட்டாள் இந்த கட்வாங்கனை. சரி வரேன்னு சொல்லிட்டு அங்கே போய் யுத்தம் பண்ணி அசுரால்தான் தோக்கடிச்சு இந்திரனுக்கு ஜெயத்தை தேடி கொடுத்தாள். நான் ஏதாவது வரம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்னு வரம் கேடுனாள். எனக்கு ஆயுஷ்காலம் மிச்சம் பாக்கி எவ்வளவு இருக்கு சொல்லுங்கன்னு கேட்டாள். வேற ஏதாவது வரம் கேடுங்கோடேனாலாம் இந்திரன், வேற ஏதோ வரம் கேடுனா இதில் ஏதோ தகராறு இருக்குன்னு தானே அர்த்தம். இல்லை எனக்கு இது ஒன்று தான் தெரிஞ்சுக்கணும், ஒளிவு மறைவு இல்லாமல் உள்ளதை உள்ளபடி அப்படியே சொல்லுங்கோ
அப்படின்னா உங்களுக்கு இன்னும் ஒரே ஒரு முகூர்த்தம் தான் ஆயுஷ்காலம் பாக்கி இருக்குன்னா இருந்தேன். நல்ல வேலை இப்போ சொன்னியே, நீ மாட்டில் ஏதாவது பெரிய கொண்டாட்டம் ஏற்பாடு பண்ணி அப்சஸ்திரிகளை பாட சொல்லி ஆட சொல்லி இந்த இந்திரிய சுகங்கள்லேயே ஜென்மா வீணா பேருக்குமே நான் இனிமேல் ஒரு க்ஷணகாலம் கூட உங்கள் தேவலோகங்கள்லாம் போக பூமி இங்கே இருக்க மாட்டேன்னு சொல்லி கர்மபூமி ஜென்மபூமியாக இருக்கக்கூடிய அயோத்தியில் போய் நான் ரங்கநாதனை ஆராதிக்க போகிறேன், என் குலதெய்வத்தை ஆராதிக்க போகிறேன்னு ஒரு முகூர்த்தத்தில் ஓடி வந்துட்டான். அந்த ஒரு முகூர்த்தத்தில் ரங்கநாதனை ஆராதிச்சு க்ஷேமத்தனைஞ்சாள். கட்வாங்கோன மராஜர்ஷிஹி ஞாஹாத்வேயத்தாமிகாயுஷா முகூர்த்தாது சர்வமுத்ஸிஜ்ய கதவாம் அபயம் ஹரி. ஒரே முகூர்த்தத்தில் எல்லாத்தையும் விட்டுட்டு பகவான மாத்திரம் உடும்பு பிடிகா பிடிச்சிட்டு சர்வேஸ்வரன்ட்டு போய் சேர்ந்துவிட்டாள். உனக்கு ஏழு நாள் இருக்கே, உன்னை போல ஒரு பாக்யவான் இந்த சதஸ்தில் வேற யாராவது இருக்க முடியுமா? தவாப்பியதருகி கௌரவ்ய சப்தாகம் ஜீவிதாவதிகி. வேற யாராவது இந்த வார்த்தையை சொல்லியிருந்தா பரிகாசமான வார்த்தையா எகத்தாளமான வார்த்தையா தோணிருக்கும். ஏழாவது நாள் தக்ஷகன் கடிக்க போறான், அதுக்கு ஒன்றும் மாற்றம் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய ஒருத்தரை உன்ன மாதிரி பாக்யவான் உண்டான்னு கேட்டாக்க, ஆனா பிரம்மனிஷ்டாள் வாக்கால சொன்னா அது பரமசத்தியம். ஒவ்வொரு அக்ஷரமும் வேத வாக்க போலன்னா அது, அதுக்கு ஏதாவது யாராவது மதிப்பு சொல்ல முடியுமா? இத்தனை சாதுக்கள் இத்தனை முனிவர்கள் கூடியிருக்காளே இந்த சதஸ்ல, இதுல யாராவது ஒருத்தர் எழுந்திருந்து தைரியமா சொல்ல முடியுமா ஏழு நாள் பரிகந்த நான் உயிரோடு இருக்க போறேன் அப்படின்னு யாராவது தைரியமா சொல்ல முடியுமா? உனக்கு ஏழாவது நாள் சக்ஷன் கடிச்சுதான் மிருத்யுன்னு சொன்னா முன்னாடி முடிச்சு வராதுங்கிறது இன்டைரக்டா கேரண்டி ஆயிருக்கோனோ? இதுதான் தாத்பரியம். இது டைரக்டா வாயத்திறந்து சொல்ல பிரம்மனிஷ்டர், ஆனா இதுதான் ஸ்லோகத்துடைய தாத்பரியம். ஏழு நாள் பரியந்தம் முடிச்சு வராதுங்கிறது தானே அர்த்தம். அதனால ஒன்ன மாதிரி ஒரு பாக்யமா, இது ரொம்ப முக்கியமான விஷயம், உலகத்துல யாருக்கும் தெரியாத ரகசியம் உனக்கு. இட் ஹஸ் பீன் தி மிஸ்டரி ஆஃப் தி டிவைன் சீக்ரெட் ஹஸ் பீன் ரிவீல் டு யூ. இது மாதிரி ஒரு பாக்யம் இருக்க முடியுமா? தவாப்பேதர் ஹி கௌரவ்ய சப்தாகம் ஜீவிதாவதிகி. ஏழு நாள் வேணும்னு அவசியம் இல்லை, ஒரு க்ஷணம் போதும். பகவானை தியானம் பண்ணி சுவாமிகிட்ட போய் சேர்றதுக்கு ஸ்தித்வாசியாம் அந்த காலேபி பிரம்ம நிர்வாணம் முடிச்சுட்டீங்க கீதையில சுவாமி. இதான் இந்த ஞானியுடைய நிறைய ஸ்திதப்பிரஜனுடைய நிறைய பல ஸ்லோகங்கள் சொல்லிட்டு இந்த நிலையில ஒருத்தன் கடைசி தருணத்தை தெரிஞ்சுட்டா கூட அவன் பிரம்மஸ்வரூபத்தோட பிரம்மஸ்வரூபமா அப்படியே இரண்டரை கலந்து விடுறான், மறுபடியும் ஜென்மம் அடைய மாட்டான். ஏஷா பிராமி ஸ்திதி பார்த்த நைஹி நாம் பிராபிய விமுக்யதி ஸ்தித்வாஸ்யம் அந்தகாதேபி பிரம்ம நிர்வாணம் ரிச்சதி. ஸ்தித்வாஸ்யாம் அந்தகாதேபி பிரம்ம நிர்வாணம் ரிச்சதி. அதனால ஒரு க்ஷணகாலம் போருமே பகவான் அடைகிறதுக்கு சேலப்பரம்புன்னு ஒரு நம்பூதிரி இருந்தார், பட்டத்திரியுடைய சமகாலத்தில் இருந்தவரவர், ரொம்ப வயசாயிடுத்து, சீனியர் கான்டெம்பரரின்னு சொல்லணும். ஆனால் நல்ல நம்பூதிரி வம்சத்தில் பிறந்திருந்தாலும் கூட குருவாயிருப்பன பஜனை பண்ணுங்கிற எண்ணம் இருந்த காமுகராகவே இருந்துட்டார். ஒரு நாளைக்கு பட்டத்திரி கோவிந்த சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு வரார். இந்த குருவாயிருப்பன் சந்திக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கனாக்க, நீங்கள் கிழக்கு நட கிழக்க நோக்கி உள்ள நேரம் உள்ள போகிறது, அதுக்கு வலது பக்கத்தில் அதாவது தட்சிண பாகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தில் ஒரு படித்துறையில் ஒரு படிக்கட்டில் உட்காந்துட்டுருக்கார். ஒரு நாலு முளை துண்டு ஒன்று இடுப்பில் கட்டிண்டு தைல ஸ்நானம் பண்ணுறதுக்காக, தைல ஸ்நானம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் கேரளத்தில், அபியஞ்சன ஸ்நானம்னு பேர். ஏதோ சில ஸ்திரீகளெல்லாம் எண்ணெயை தேய்ச்சி விட்டுருக்காள் உடம்புல, கையில் ஒரு கிண்ணத்தில் எண்ணெய், இன்னொரு கிண்ணத்தில் சீக்காப்பொடி இருக்குது, உடம்பு முழுக்க எண்ணெய் தேய்ச்சின்னு ஊறின்னு இருக்க. இவரை பார்த்த உடனே பட்டத்திற்கு என்னமோ தோணித்து சிலப்பெரும்பேரும் கூப்பிட்டார். உங்களுக்கு என்ன வயசாச்சுன்னு கேட்டார். 90 வயசாச்சுன்னாள். 90 வயசாயிடுச்சுன்னு சொல்கிறேளே, நம்பூதிரி பரம்பரையில் பிறந்து இந்த குருவாயூரப்பன் ஒரு முறை தரிசனம் பண்ணணும்னு உங்களுக்கு தோணலையா? எங்கெங்கெல்லாமோ பக்தர்கள்லாம் பல இடங்கள்லேருந்து வந்து தரிசனம் பண்ணிட்டுருக்கா, பூலோக வைகுண்டமாக இருக்குது, பேசக்கூடிய தெய்வமாக இருக்காள் குருவாயூரப்பன், ஒரு முறை தரிசனம் பண்ணி பகவானுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணும் சோனலியா அப்படின்னு கேட்டாள். இது பல பேர் முன்னாடி கேட்டிருக்கா, அதெல்லாம் ஒன்றும் இவர் காதில் ஏறலை. ஒரு பெரிய புண்ணியகாலம் வந்தாதானே யாராவது ஒருத்தர் நல்ல விஷயத்தை சொல்கிறபோது காதில் ஏறும். பட்டத்திரி சொன்ன உடனே ஏதோ ஒரு அன்சீன் கோர் ஆஃப் ஹிஸ் பீயிங் அதை போய் டச் பண்ணி கொடுத்து அந்த வார்த்தை, அவ்வளவுதான். ரெண்டு கையில் இருக்கக்கூடிய ரெண்டு கிண்ணத்தையும் அப்படியே போட்ட அந்த சரஸ்ல அப்படியே முங்கினாள்.
ஸ்நானம் பண்ணி உடம்பை தவிட்டிக்கிறதுக்காக நிற்கலை. தவிட்டில் டைம் விட்டு சரீரத்தில் பிராணம் இருக்குமான்னு தெரியாது. ஈர சொட்ட சொட்ட இருக்கக்கூடிய அந்த துண்டோட ஓட முடியாமல் ஓடினாள். 90 வயசுல ஓடினாள். அந்த கிழக்கு நிறைய மேலே கருடனை வச்சுருக்கக்கூடிய துவஜஸ்தம்பம், துவஜஸ்தம்பத்துக்கு பக்கத்தில் நமஸ்காரம் பண்ணக்கூடிய இடம். தூரத்திலேருந்து பார்த்தா குருவாயூரப்பன் தெரியவர். அந்த குருவாயூரப்பர் பார்த்து என்றைக்கோ சின்ன வயசில் தகப்பநாட்டு படித்த சம்ஸ்கிருதம் சாஸ்திரங்கள்லாம் ஞாபகம் வந்துடுத்து, புராணங்கள்லாம் ஞாபகம் வந்துடுத்து, அப்படியே ஒரு ஸ்லோகமாக வந்துடுத்தது. அப்தார்த்தேன ஹரிம் பிரசன்னமகரோத்து ஔத்தானபாதி சிசுகு சப்தாகேன நிருபஃ பரீட்சித பல யாமார்தத பிங்களா கட்வாங்கோ கடிகாத்வயேன நவதி பிராயோபி தன்னவ்யதே தம் காருண்ய நிதிம் பிரபத்ய சரணம் சேஷாயுஷா தோஷயே. எந்த என் பிரபு சர்வேஸ்வரனே, 5 மாச காலம் 6 மாச காலத்துக்குள்ள துவாதசாட்சிரி மகாமந்திரத்தால் ஆராதனம் பண்ணி யமுனக்கரையில மதுவனத்தில் துருவன் நாரதனுடைய உபதேசத்தை கேட்டு எந்த பிரபு அடைஞ்சாடோ 7 நாளில் பாகவதத்தை பிரம்மனிஷ்டார் வாக்கால சிரவணம் பண்ணி பரீட்சித் என்ற மகாராஜா எந்த பிரபு 7 நாள் அடைஞ்சாலோ அதே மாதிரி ஒரு யாமத்துடைய பாதிகாலம் 1.5 மணி நேரத்தில் பிங்களை என்ற வேஷஸ்திரி எந்த பிரபு அடைஞ்சாலோ எந்த பிரபு 2 நாழிகையில கெட்டிக்கையில கண்வாங்கன் என்ற ராஜா பகவான் அடைஞ்சாலோ அப்பேற்பட்ட பிரபு இருக்காள். 90 வயசாயிடுத்து, ஜென்மா வீணா போயிடுத்து, ஆனால் சொச்சம் இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய ஆயுஷ்காலத்தாக கருணாமூர்த்தியாக இருக்கக்கூடிய அந்த குருவாயிருப்பனே, அப்பிரமேகன், ஆபத் பாந்தவன், ஆசிரித வத்சலன், தீனபந்து, பக்த பக்ஷபாதி, வைகுண்டநாதன், சனகாதி ஸ்துத்யன், வேதாந்த வேத்யன், சர்வலோக சரண்யன், புண்ணியஸ்லோகன், புராண புருஷன், பரந்தாமன், சர்வேஸ்வரன், அப்பேற்பட்ட குருவாயிருப்பனை நான் மீதி இருக்கக்கூடிய ஆயுஷ்காலத்தால் நான் ஆராதிக்கிறேன், அப்படியே திருப்தி பண்ணுறேன். நமஸ்காரம் பண்ணாள். நமஸ்காரம் பண்ண சேர பெரும்பு எழுந்திருக்கிற அவர் சரீரத்திலேருந்து சைத்தன்யம் குருவாயூர் பண்ணிட்டு போய் சேர்ந்து கொடுத்து அப்தார்த்தேன ஹரிம் பிரசன்னமகரோத்து ஔத்தானபாதி சிசுகு சப்தாகேன நிருப பரீட்சித பலா யாமார்த்தத பிங்களா கட்வாங்கோ கடிகாத்வயேன நவதி பிராயோபி தன்னவ்யதே தம் காருண்ய நிதிம் பிரபத்ய சரணம் சேஷாயுஷா தோஷயே. ஒரு க்ஷணம் போதுமே பகவானை திருப்தி பண்ணுறதுக்கு. இத்தனை நாள் நீ ஆராதனை பண்ணியான்னு சுவாமி கேட்கல. உன் மனசு எவ்வளவு தூரம் ஈடுபட்டிருக்குன்னு பார்க்கிறாள். உனக்கு 7 நாள் இருக்கே, உன்ன மாதிரி பாக்கியவான் உண்டா, நீ கவலைப்படலாமா? கண்வாங்கோ நாம ராஜ ரிஷிகி ஞாத்வே யத்தாமிகாயுஷா முகூர்த்தாது சர்வமுத்ஸ்ருஜ்ய கதவான பயம் ஹரிம் தவாப்பியேதர்ஹி கௌரவ்ய சப்தாஹம் ஜீவிதாவதி. உடனே ராஜா நமஸ்காரம் பண்ணாலாம் பரீட்சித்து, பிரம்மனிஷ்டா நமஸ்காரம் பண்ணி, யதா சந்தார்யதே பிரம்மன் தாரணா யத்ர சம்மதா யாதிஷீவ ஹரே தாசு புருஷஸ்ய மனோமலம். எப்படி பகவானை போய் தியானம் பண்ணும், மனசில் இருக்கக்கூடிய அழுக்க போக்கிக்கிறதுக்கு என்ன மார்க்கம், இதை உபதேசம் பண்ணம்னு கேட்டாள். ஜிதாசனோ ஜிதஸ்வாசா ஜிதசங்கோ ஜிதேந்திரியா ஸ்தூலே பகவதோ ரூபே மனசந்தாரையே தியா. ஆசன ஜெயத்தடைஞ்சு சரீரத்தை ஜெயிச்சாதான் அப்புறம் மனசை ஜெயிக்கிறது கொஞ்சம், அதை விட கொஞ்சம் சிரமம்தான். சரீரத்தை முதல்ல ஜெயிக்கணும், அதுக்காக தான் ஆசன ஜெயத்தை சொன்னாள். ஜிதாசனோ ஜிதஸ்வாசா சுவாசத்தை ஜெயிச்சு, அதாவது எப்படி இருக்குனாக்க சரீரத்தை தாண்டி பிராணம், பிராணனை தாண்டி மனசு, மனசை தாண்டி விஞ்ஞானம், விஞ்ஞானத்தை தாண்டி ஆனந்தமயமான கோஷம், பஞ்சகோஷ விவேகம், பிருகுவதீன தைத்திரி உபநிஷத்து இப்படி தான் சொல்லியிருக்காள். சரீரத்தை விட பிராணம் சூக்ஷ்மம், பிராணனை விட மனசு சூக்ஷ்மம். அதனால எது ஸ்தூலமோ அதை முதல்ல ஜெயிக்கணும். ஜிதாசனா அதை விட சூக்ஷ்மமாக இருக்கக்கூடிய பிராணனை ஜெயித்து, ஜிதஸ்வாசா ஜிதசங்கோ ஜிதேந்திரியாக சங்கத்தெல்லாம் ஜெயிச்சு, பல பேரோட பழக்கம் வேடுங்கிற எண்ணம் எல்லாம் இல்லாமல் ஏகாந்தத்தில் சங்கமே வேண்டாம், ஏகாந்தமாக இருந்தால் போருங்கிற எண்ணம் வரணும். ஜிதசங்கா ஜிதேந்திரியா இந்திரியங்களுக்கெல்லாம் ஜெயித்து ஸ்தூலமாக இருக்கக்கூடிய பகவானுடைய ரூபத்தில் மனசை கொண்டு போய் செலுத்தணும்.
ஸ்துதே பகவதோ ரூபே மனசந்தாரையே தியாகா. மனசை அப்படியே கொண்டு போய் செலுத்தணும். எப்படி செலுத்துறதுன்னா புத்தியால் அந்த மனசை கொண்டு போய் பகவானுடைய ஸ்தூல ரூபத்தில் செலுத்தணும். அந்த ஸ்தூல ரூபமாக எப்படி பகவானை தியானம் பண்ணோம்னு ஒரு அத்தியாயம் முழுக்க சொல்லியிருக்க. அதுதான் ஆறாவது தசகத்தில் பட்டத்திரி ரொம்ப அழகாக சம்பரிஸ் பண்ணி ஏவம் சதுர்தச ஜகன்மயதாம் கதஸ்ய பாதாதமீஷதவ பாததம் வதந்தி பாதோம் த்வதேசமபி தேவரசாததம் தே குல்பத்வயம் கது மகாதலமத்புதாத்மன் ஜங்கே தலா தலமதோ சுதலஞ்சானு கிஞ்ச ஊரு வாகயுகளும் விதலா ததே த்வே க்ஷோணீதலம் ஜகனமம் வரமங்கநாபிகி வக்ஷஸ்தவ சக்கரமாணிகே. பகவானுடைய பாதத்துக்கு கீழே பாதாள லோகங்களாம் அதலம் விதலம் சுதலம் மகாதலம் ரசாதலம் தலாதலம் பாதாளம்னு ஏழு பாதாள லோகங்கள் சொல்லியிருக்காள். அந்த பிரபுவுடைய குஹ்ய பிரதேசத்தில் நவப்பிரஜாபதிகள், அவருடைய இடுப்பு வஸ்திரத்தில் சந்தியா தேவதை, பின்னாடி பகவானுடைய பின்புறத்தில் அசுரர்கள் 66 கோடி அசுரர்கள், அந்த பிரபுவுடைய நாபியில் ஆகாசம், வயத்தில் சப்த சமுத்திரங்கள், அவருடைய வக்ஷஸ்தலத்தில் தர்மம், ஹிருதயத்தில் தர்மம், வக்ஷஸ்தலத்தில் மகாலட்சுமி தாயார், கைகளில் 33 கோடி தேவர்கள், கண்டத்திலேருந்து சாமம் முதலிய வேத கோஷங்கள், அந்த பிரபுவுடைய சிரஸில் சத்தியலோகம், அவனுடைய சிகேல மேகங்கள், அவனுடைய கண்களில் சூரியன், அவனுடைய மூக்கில் பிராணவாயு, அவனுடைய நடையில யக்ஞம், அவனுடைய பின்புறத்தில் அதர்மம், அந்த பிரபுவுடைய புன்சிரிப்பில் மாய, இப்படியெல்லாம் இது ஜெகன்மயவபுகு தவ கர்ம பாஜாம் கர்மாவசான சமயே ஸ்மரணீயமாகு தஸ்யாந்தராத்ம வபுஷே விமலாத்மனேதே வாஹதாலயாதிப நமோஸ்து நிரந்திரோகானி. இந்த மாதிரி உன்னுடைய விராட் ஸ்வரூபத்தை, ஸ்தூல ரூபத்தை கர்மா முடிகிற போது ஸ்மரணம் பண்ண சொல்லிருக்காளே, கர்மாவசானே பிரயத ஸ்மரேதானாள் பாகவதத்தில். பிரயதானா சுத்தமாக இருந்துங்கிற அர்த்தம். கர்மா எப்போ முடியும்? பிராரப்த கர்மா எப்போ முடியும்? சரீரம் கீழே விழுதுன்னா பிராரப்த கர்மா முடிஞ்சு போயிடுதுன்னு அர்த்தம். அதனால் இப்போ அஜானத்தால் நாமெல்லாம் வருத்தப்படுறோம். இதுவரை யாரோ ஒருத்தர் தவறி போயிட்டார், போயிட்டாரே போயிட்டாரேன்னு வருத்தப்படுறோம். ரொம்ப வயசான காலத்தில் கல்யாண சாபுன்னு சொல்லுவா, அப்படி 90 வயசில் போனால் கூட வருத்தப்படுறோம். ஆனால் வாஸ்தவத்தில் பார்க்க போனால் சந்தோஷப்படணும். ஏன்னா ஒரு ஜீவனுக்காவது கர்மா பிராரப்த கர்மா முடிஞ்சு போயிடுத்தேன், இது மாட்டில் எழுத்துன்னு போயிட்டே இருக்கு, அது ஒன்றும் முடிவில்லாமல் நின்றுட்டே போயின்னு இருக்கேன், எங்கேயோ ஒரு இடத்துல முற்றுப்புள்ளி வச்சுட்டாளே சுவாமி அப்படின்னு சந்தோஷம் பண்ணமோனோ, அந்த கர்மா பிராரப்த கர்மாவாக ஏற்பட்ட சரீரம் கீழே விழக்கூடிய சமயத்தில் பகவானுடைய ஸ்தூல ரூபத்தை அப்படி தியானம் பண்ண சொல்லிருக்கா. இது ஜெகன்மயவபுகு தவ கர்ம பாஜாம் கர்மாவசான சமயே ஸ்மரணீயமாகு. இத்தனை ஸ்வரூபத்திலையும் பகவான் தான் அந்தரியாமியா இருக்க. அந்த பகவானுடைய ஸ்மரணம் வரும்ன ஆகாசத்தையும் பிருத்திவியையும் எத்தனையோ ஸ்வர்கலோகங்களையும் பாதாளோகங்களையும் நினைச்சா போறாது. இவ்வளவும் பகவானுடைய ஸ்வரூபம் என்ற ஸ்மரணத்தோட ஸ்மரணம் பண்ணோ. தம் சத்யமானந்த நிதிம் பஜேதா நாஹன்யத்ர சஞ்சேது யதாத்மபாதா. சத்யஸ்வரூபியாக ஆனந்த கனனா இருக்கக்கூடிய பகவானை பஜனம் பண்ணு. வேற விஷயத்துல போய் மனசை செலுத்துடாதே. செலுத்தினா என்ன ஆகும்னால் ஆத்மஸ்வரூபத்தை விட்டு விலகி கீழே விழுந்துருவே, மறந்து போயிடுவே ஆத்மஸ்வரூபத்தை. எத ஆத்மபாதக தம் சத்யமானந்த நிதிம் பஜேத நாஹன்யத்ர சஞ்சேது எத ஆத்மபாதக. பகவானை தவிர வேற எந்த விஷயத்திலையும் போய் மனசை செலுத்திடாதே. செலுத்தினா ஆத்மஸ்வரூபத்தை இழக்கும்படியா வந்துடும். இப்படி உபதேசம் பண்ணால் மேல தொடர்ந்து உபதேசம். இது முதல் அத்தியாயம், ரெண்டாவது ஸ்கந்தத்தில் ரெண்டாவது அத்தியாயத்தில் தொடர்ந்து உபதேசம். ஏற்கனவே வைராக்கிய சம்பந்தராக இருக்க பரீட்சித்து இருந்தாலும் அவருக்கு வைராக்கியத்தை இன்னும் பலப்படுத்தணும்னு சில ஸ்லோகங்கள் சொல்கிறாள் பிரம்மனிஷ்ட. ஏன்னா உபதேசமானது போய் அப்படியே மனசில் நன்னா பசுமரத்தை படியக்கூடிய ஆணியாட்டமாக படியணும்னு சொன்னால் மனசு பரம சுத்தமாக இருக்கணும். அந்த சுத்தமான ஒரு பாத்திரத்தில் பாலை வாங்கினாதானே அந்த பாலை எடுத்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண முடியும். பாத்திரம் அழுக்கா இருந்து கொடுத்துன்னா அந்த பாலால் என்ன பிரயோஜனம்? இல்லை தீர்த்தத்தை தான் அந்த பாத்திரத்தை பிடிச்சு வச்சு அந்த தீர்த்தத்தை குடிக்க முடியுமா, உபயோகப்படுத்த முடியுமா? அழுக்கா போயிடுத்துனாக்க பாத்திரம் சுத்தமாக இருக்க வேண்டாமா? அந்த மாதிரி
பகவானுடைய ஸ்வரூபத்தை தரிக்க வேண்டிய பாத்திரம் இந்த ஹிருதயம். அந்த மனசானது சித்தமானது சுத்தமாக இல்லைன்னா சரியாக தரிக்காது. அதனால தான் மனசுக்கு அழுக்கே ஆசையால் தான் வருது. அதை பின்னாடி புதுச்சரித்திரத்தில் சொல்ல போகிற மனசுக்கு பெரிய அழுக்கு ஆசையால் தான் கலங்கம். ஆசையே இல்லாதனால தான் வைராக்கியம். எதுலேயுமே பற்றுதல் இல்லைன்னா தானாக சுத்தமாயிடுறது மனசு. அதுக்காக ரெண்டு ஸ்லோகங்கள் முக்கியமாக சொன்னால், சத்யாம் சிதௌ கிம் கசிபோ பிரயாசைஹி பாகௌ ஸ்வசித்தே க்யுபவர்ஹணி கிம் சத்யஞ்சலௌ கிம் புருதன்ன பாத்ரியா திக்வல்கலாதௌ சதி கிந்து கூலைஹி சீனானி கிம் பதி ந சந்தி திசந்தி பிக்ஷாம் நைஹி வாங்கிரிபாக பரபிருதாக சரிதோப்பியசுஷ்யன்னி ருத்ராகுகாக கிம் அஜிதோபதி நோபசன்னானி கஸ்மாத் பஜந்தி கவயஹ தனதுர்மதாந்தானி. உனக்கு வேணுங்கிறது எல்லாத்தையும் பகவான் கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கிற போது பணத்தால் திமிர் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு தனிக்கண்டத்தில் போய் கை நீட்டி தேகியும் நிற்க வேண்டிய அவசியம் உண்டா? பல்லடிச்சும் நிற்க வேண்டிய அவசியம் உண்டா? சத்யாம் சிதௌ கிம் கசிபோ பிரயாசைகி. படுத்துக்கிறதுக்கு ஒரு படுக்கை வேணுமா? பூமி இருக்குது படுக்கையா. தலாடி வேணுமா? கையை மடித்து வச்சுட்டா தலை கோஷமாக போயிடுத்து. பாகௌஸ்வசித்தே குபவர்கணி கிம் சத்யாம் சிதௌ கிம் கசிபோ பிரயாசைகி பாகௌஸ்வசித்தே குபவர்கணி கிம் சத்யஞ்சலௌ கிம் புருதான்ன பாத்ரியா திக்வல் கலாது சதி கிம் துக்கூலைகி. பசிக்கிற போது சாப்பாடு வேணும்னு கேட்குறியா? எத்தனையோ மரங்கள், காட்டில் இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாம் புரட்சியாருக்காகவே பழுத்து குதுங்கிட்டு இருக்கே. ஒரு பழத்தை கூட தானே சாப்பிட்டது ஒரு மரம்னு கிடையாது. பரோபகார அர்த்தம் இதம் சரீரம்னு ஒரு ஸ்லோகம் சுபாஷிதத்தில் உண்டு. அதுக்கு மூணு திருஷ்டாந்தங்கள் சொன்னாள். பரோபகாராய பலந்தி விருட்சாக, பரோபகாராய பகந்தி நத்யக, பரோபகாராய துகந்தி காவக, பரோபகார அர்த்தம் இதம் சரீரம்னு சுபாஷிதம். அதாவது புரத்தியாருக்கு கொடுக்கணுங்கிறதுக்காகவே பழுக்கிறது மரங்கள் தான். புரத்தியார் தீர்த்தத்தெடுத்து உபயோகப்படுத்தணுங்கிறதுக்காகவே நதிகள்லாம் ஓடிட்டுருக்கு. அந்த நதி தன் ஜலத்தில் ஒரு சொட்டு ஜலத்தை கூட தான் பானம் பண்ணணும்னு நினைக்கிற யார் வந்து கிரகிச்சிருந்தாலும் கிரகிச்சிக்கிறதுக்கு விடுறது. நாம தான் மனுஷன் குறுக்க புத்தியால் இது இந்த மாகாணத்தில் ஓடக்கூடிய நதி, இல்லை இந்த நதியிலேருந்து இன்னொரு மாகாணத்துக்கு போகப்படாது, இப்படியெல்லாம் நினச்சிட்டு இருக்கோம். பகவானுடைய ஸ்கீம் ஆஃப் திங்ஸில் இந்த மாதிரி சுவாமி குறுக்க ஒரு குறுகலான ஒரு நோக்கத்தோடு எந்த விஷயத்தையுமே படைக்கலை. விசாலமாக யார் வேணால் ஜலத்தில் வந்து எடுத்துக்கிட்டோம், அந்த நதியில் எடுத்துக்கிட்டோம். நீ நேச்சரில் இன்டர்ஃபியர் பண்ணாமல் இருந்தால் கரெக்டாக அந்த நதிகளுடைய பிரவாகம் மனுஷனுக்கு என்ன தேவையோ அந்த ஜலங்கள்லாம் ஜலசமிருத்தி எல்லாம் இருக்கும், ஜலத்துக்கு க்ஷாமம் வராது. எங்கே பார்த்தாலும் காடுகளெல்லாம் ஒரு அடியாக டின்யூட் ஆனதுனால, டீஃபாரஸ்டேஷன் ஆனதுனால எக்கலாஜிக்கல் பேலன்ஸ் எல்லாம் டிஸ்டர்ப் ஆகி கடைசியில் பார்த்தேன்னா மழை சரியாக பெய்ய மாட்டேங்கிறது, நதியில் இருக்கக்கூடிய ஜலம் சரியாக கிடைக்க மாட்டேங்கிறது, நதியை போய் பல விதத்தில் தூஷணம் பண்ணி பொல்யூட் பண்ணி வச்சு விட்டான். இல்லைன்னா அந்த நெஜத்தை அப்படியே எடுத்து கழிச்சு பானம் பண்ணுறதுக்கு முதல் கொண்டு எடுத்துக்கலாம். அப்படிதான் புண்ணியங்களுடைய தீர்த்தங்கள்லாம் அப்படிதான் இருக்கு. சமீப காலம் பரியந்தும், ஒரு 100 வருஷம் முன்னாடி பரியந்தும் அப்படிதான் இருந்திருக்கு அந்த புண்ணிய நதிகளுடைய தீர்த்தங்கள் எல்லாம். இந்த காட்டில் இருக்கக்கூடிய மரங்கள், நாட்டில் இருக்கக்கூடிய மரம் தான் எவனோ ஒருத்தன் குத்தகை எடுத்து விட்டான்னா குத்தகைக்காரனுடைய ஆள் வந்து ஆட்சேபிக்கலாம். காட்டில் இருக்கக்கூடிய மரங்கள் யாருக்கும் குத்தகைக்கு விடலையே, அந்த மரங்கள் எல்லாம் உனக்கு பழம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி கொடுத்தா. அதே மாதிரி மூணு திருஷ்டாந்தம் சொன்னான்னு சொன்னேன் சுபாஷிதத்தில். பரோபகாரத்துக்காகவே பழுக்கிறது மரங்கள், பரோபகாரத்துக்காகவே நதியில் ஜலம் ஓடிட்டு இருக்கு, புரட்சியாருக்கு உபகாரம் பண்ணுறதுக்காகவே பால் சுரக்கிறது பசுமாடுகள்லாம். அந்த 4 காம்புல ஒரு காம்பு பால் தான் கண்ணுக்குட்டிக்கு சொல்லியிருக்கு சாஸ்திரத்தில். 3 காம்பை மனுஷன் எடுத்துக்கலாம், 3 காம்பு பாலை. ஆனால் மனுஷனுடைய பேராசி அப்படின்னா அந்த கண்ணுக்குட்டிக்கு பேருக்கு சும்மா அப்படி காட்டுட்டு உடனே இழுத்து கட்டிடுவோம். இந்த மாடு கறக்கக்கூடிய இடத்துல போய் பார்க்கணும். இவ்வளவும் போற இவ்வளவு கொடுக்கறதே பாவம், அது வாயில்லாத ஜீவன். மனுஷ தாயார்களை விட ஒரு படி அதிகமாக சொல்லணும் அந்த பசுமாடு. ஏன்னா ஒரு தாயார் மனுஷலோகத்தில் பிறந்த தாயார் தான் பெத்த குழந்தைக்கு மாத்திரம்தான் பால் கொடுப்பாள். இந்த பசுமாடாவது ஜாதி இல்லை, ஜனம் இல்லை, சம்மந்தமே இல்லாத மனுஷன் யாரோ ஒருத்தன் கறக்கிறான், அதுக்கு காட்டின் இருக்கு சுரக்கிறது, பாலை சுரக்கிறது. இவ்வளவும் போறாதுன்னு ஊசி வேற போட்டு எடுக்கிறான். மனுஷனுடைய துர்புத்தியை என்ன சொல்றது? பகவான் மனசுல புகுந்து எல்லாருக்கும் சத்புத்தியை கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும். சுஸ்தியஸ்து விஸ்வஸ்த கதப்பசீததாம் ஜாயந்து பூதானி சிவம் மிதோதிகா அப்படின்னு
பின்னாடி பஞ்சமஸ்கந்தத்து ஸ்லோகம் வரப்போகுது. அது மாதிரி உலகத்தில் எல்லாருக்கும் சத்புத்தி வரும்படியா சனோ தேவ சுபயா ஸ்மிருத்யா சங்குனத்து அப்படின்னு வேதம் பிரார்த்திச்சுது. பகவான் சர்வேஸ்வரன் சுபமான புத்தியை கொடுத்து நம்ம எல்லாரையும் தூண்டி விடணும்னு வேதம் பிரார்த்திச்சது. தைத்திரி உபநிஷத்தம் நாலாம் பிரஷ்னத்தில் வரக்கூடிய மந்திரம் இது. அந்த மாதிரி எல்லாருக்கும் சத்புத்தியை கொடுக்கணும்னு பிரார்த்திக்க தான் முடியணும்னு, வேற என்ன செய்ய முடியும்? இந்த பசுக்கள் கொடுக்கக்கூடிய பாலெல்லாம் பொறுத்தியாருக்கா கொடுக்கறது? பசுவை பார்த்து, ஒரு மரத்தை பார்த்து, நதியை பார்த்து நீ தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன? பரோபகார அர்த்தம் இதம் சரீரம். இந்த சரீரம் பொறுத்தியாருக்கு உபகாரம் பண்ணுறதுக்காக பகவான் கொடுத்தாரே தவிர, நீ ஏதோ சாப்பிட்டு தூங்கிட்டு இந்திரிய சுகத்தை அனுபவிக்கிறதுக்காக கொடுக்கல. இதை எவன் ஒருத்தன் தெரிஞ்சுட்டு அதன் பிரகாரம் வாழ்க்கையை அமைச்சுக்கிறானோ அவனுக்கு சரீரமானது ஒரு பந்தமாக அமையாமல் ஜென்மாவை கரையேற்றிக்கிறதுக்கு ஒரு சாதனமாக அமைஞ்சிடும் இந்த சரீரம். கர்ம யோகத்துக்கு ஒரு பெரிய ஒரு அஸ்திவாரம் போட்டாமல் இருக்கும். பரோபகாரத்துக்காகவே, பரோபகாரத்தால் நாலு பேர் நம்மளை கொண்டாடணும், சோஷியல் சர்வீஸ் பண்ணிருக்க, இவருக்கு ஏதோ அவார்டு கொடுக்கணும், இந்த எண்ணமெல்லாம் வரப்படாது. லைவ் லைட்லேயே வரப்படாது, யார் பார்வையிலையும் தெரியப்படாது. ஓஷப்படாமல், கண்ணுக்கு தெரியாமல் எங்கேயோ இருந்துட்டு சைலண்ட்டாக நம்ம தர்மத்தை செஞ்சுன்னு இருக்கணும் அப்படின்னு சாதனை பண்ணணும் நினைக்கக்கூடிய ஸ்பிரிச்சுவல் சீக்கர்ஸ் எல்லாம் பப்ளிசிட்டியை டோட்டலாக அவாய்ட் பண்ணி ஜென்மா கரையிறதுக்காக பகவான் கொடுத்த ஒரு வாய்ப்பு நினைச்சிருந்து இந்த சரீரத்தை பரோபகாரத்துக்காக உபயோகப்படுத்தினா ஜென்மாவை கரையேற்றத்துக்கு, அதுவே கர்மயோகத்துக்கு ஒரு பெரிய உபாயமாக, ஒரு சாதனையாக இருக்கும். இப்படி இந்த மரங்கள் எல்லாம் பழத்தை கொடுக்கறதே, அந்த மரங்கள்லாம் உனக்கு மாத்திரம் பழம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டா பரபுருத்தாக, பொறுத்தியாருக்காகவே பழுக்கக்கூடிய மரங்கள் பரபுருத்தாக. சரி, சாப்பிட்றதுக்கு பழம் கடிச்சு கொடுத்து, குடிக்கிறதுக்கு தீர்த்தம் வேணுமே, நான் சரி தோப்பிய சுஷ்யன்னு நதிகள் எல்லாம் ஒரே சமயத்தில் ஸ்ட்ரைக் பண்ணி ஜலத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டா, எல்லா நதிகளும் வறண்டு போயிடுத்தா, ஜலத்தில் ஜலமே இல்லாமல் போயிடுத்தா, சரிதோப்பிய சுஷ்யன்னு அதை தீர்த்தத்தெடுத்து பானம் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் வேணுமே, நாள் சத்தியஞ்சலோ கிம் குருதான் ந பாத்திரியா, உனக்கு ரெண்டு கையும் கூப்பி வச்சுட்டா ஒரு பாத்திரம் ஆயிடுத்து, தனியாக ஒரு பாத்திரம் வேணும் அப்படின்னு தேவையில்லையே. சத்தியஞ்சலோ கிம் குருதான் ந பாத்திரியா, மானத்தை ரட்சித்து கொள்ளறதுக்கு ஒரு வஸ்திரம் வேணுமே. உனக்கு பக்குவம் வந்துடுச்சுன்னா திகம்பரனாக இருக்கலாம், அம்பரம்னா வஸ்திரம், திசைகளையே அம்பரமாக கொண்டு, அதாவது அவதூத சரியேன்னு அர்த்தம். அந்த பக்குவம் வரலை, எத்தனையோ மரங்களுடைய பட்டைகள்லாம் இருக்கு, மர உரின்னு சொல்கிறோமோனும் வற்கலம்னு சொல்கிறோமோனும் வல்கலம் அப்படின்னு, சம்ஸ்கிருத்தில் வல்கலம்னு பதம், தமிழில் வரும்போது அந்த லக்காரம் இருறா மாதிரி வற்கலம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மரங்களெல்லாம் பட்டையை கொடுக்க மாட்டேன்னு சொல்லி கொடுத்தா, அது மாத்திரம் இல்லை, சத்யாம்ஷிதௌ கிம் கஷிபோ பிரயாசைஹி பாஹௌ ஸ்வசித்தே ஹ்யுபவர்கணி கிம் சத்யஞ்சலௌ கிம் புருதம் ந பாத்ரியா திக்வல்கலாதௌ சதி கிம் துகூலைஹி சீராடி கிம் பதி ந சந்தி திசந்தி பிக்ஷாம் நைஹி வாங்கிரிபாஹ பரமிருதஹ சரிதோப்யசுஷ்யந்தி ருத்தா குஹாஹ கிம் அஜிதோவதி நோபசன்னானி கஸ்மாத் பஜந்தி கவயஹ தனதுர்மதாந்தானி. இதில் அங்கிரிபாகான்னு மரங்களை சொல்லியிருக்க, அங்கிரினா கால்னு அர்த்தம், அங்கிரிம் பாதி இது அங்கிரிபகா, பாத்தினா ரட்சிக்கிறதுன்னு அர்த்தம், பாத்தி ரக்ஷதி இது அங்கிரிபகா. வெயிலில் வருங்காலோடு ஏதோ பிறப்புட்டான், ஒரேடியாக வெயில் சுழறது, காலை வைக்க முடியல பூமியில், அங்கே ஒரு மரத்தை பார்த்தான்னா மரத்துடைய நிழலில் போய் நின்ன உடனே இந்த சூடுலேருந்து ஒரு ரிலீஃப் கொடுக்குறதோன்னு காலை ரட்சிக்கிறதுனால அதுக்கு அங்கிரிபம்னு போயிடு மரத்துக்கு. சரி, அந்த மரங்களெல்லாம் உனக்கு பழம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டா, சரி வெயிலுக்கும் மழைக்கும் பனிக்கும் ஒதுங்கிறதுக்கு ஒரு இடம் வேணுமே அப்படின்னு கேட்குறியா? எத்தனையோ குகைகள் மலைகளில் இருக்கே, அந்த குகையை யாராவது பெரிய பாறாங்கல் எடுத்து அப்படியே தடுத்து குகையில் உள்ள நுழைய முடியாதபடி தடுத்து வச்சுக்கலா? கிம் அஜிதோவதினோபசன்னானி, எல்லாத்துக்கும் மேலாக அஜிதன்னு பகவானுக்கு பேர். யாருமே அந்த பிரபுவை ஜெயிக்க முடியாது, தோல்வியே பார்க்காத பிரபுவை வந்தான் அஜிதன்னு பேர். இப்போ இதெல்லாம் வடக்கில் பார்த்தீங்கன்னா அஜித் அப்படின்னு பேர் வைக்கிறார் அஜிதஹான்னு. இது வந்து முதல் மன்மந்திரத்தில் பகவானுக்கு விசேஷமாக இருந்த பேராக தெரியுது. ஏன்னா பிரகலாத சரித்திரத்திலையும் இதை சொல்கிறாள், முதல் மன்மந்திரத்தில் வந்த சரித்திரம் பிரகலாத சரித்திரம். இந்த அஜிதங்கிற பேரை ரொம்ப விசேஷமாக அங்கே கொண்டாடி சொல்கிறாள். அந்த அஜிதனாக இருக்கக்கூடிய பிரபு
தன்னை ஆராதிக்கக்கூடிய பக்தர்களை கைவிட்டுடுவனா, மரம் வச்சவன் தண்ணி விடாமல் போயிடுவனா, பகவான் ரட்சிக்க மாட்டானா, எதுக்காக பணத்தால் திமிர் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தனிக்கன்று போய் பல்லடி சிந்து கைகட்டி நிற்க வேண்டிய அவசியம் உண்டா? ருத்ரா குஹா கிம் அஜிதோபதி நோபசன்னானி கஸ்மாத் பஜந்தி கவயா தனதுர்மதாந்தானி. இந்த மாதிரி ஒரு உபதேசத்தை பிரம்மனிஷ்டால் தான் பண்ண முடியும். யார் பண்ணுறா அந்த உபதேசங்கிறத பொறுத்து அந்த உபதேசம் மனசில் பதியுமா பதியாதா அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கணும். சாதாரணமாக இந்திரிய சுகத்தில் உழண்டுன்னு இருக்கக்கூடிய ஒருத்தர் இது சொன்னான்னா எடுபடுமா? இவன் யார் நமக்கு சொல்கிறதுக்கு இவன் சௌக்கியத்தை அனுபவிச்சிருந்துருக்கான் வைராக்கியமாக இருக்கணும்னு சொல்கிறானே அப்படின்னு தானே உலகத்தில் தோணும். அவள் சித்தம் போக்கு சிவம் போக்குன்னு போகிறவா, சஞ்சாரம் பண்ணுவாள். ஒரு வீட்டு வாசலில் 5 நிமிஷத்துக்கு மேலே நிற்காத பிரபு இதை பரீட்சித்து, முதல்லயே ஆரம்பத்தில் பார்த்தோம் சில நாள் முன்னாடி பரீட்சித்து பிரதமஸ்கந்தத்துடைய கடைசி அத்தியாயத்தில் பிரம்மனிஷ்டா நமஸ்காரம் பண்ணி சொல்கிற போது இப்படி 5 நிமிஷத்துக்கு மேலே கோதோக மாத்திரத்துக்கு முன்னாடி ஒரு கிரகத்துக்கு முன்னாடி நிற்காதவாள் நீங்கள் வந்து சேர்ந்தேடே எனக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்காள். நம்ம விஸ்தாரமான பாகவதம்னு பேரே தவிர எல்லா ஸ்லோகங்களையும் சொல்ல முடியறதில்லை. அந்த சமயத்தில் பகவான் என்ன பிரேரணை கொடுக்குறாரோ அந்த ஸ்லோகங்கள் தான் சொல்லி இந்த கதையுடைய கதியை அனுசரித்து மேலே வியாக்கியானம் பண்ணும்படியாக இருக்குது. இது மாதிரி ரத்னங்கள், ஆயிரக்கணக்கான ரத்னங்கள் அப்படியே மறைஞ்சிருக்கு பாகவதத்தை. ஒவ்வொரு ஸ்லோகமாக சேவிச்சாதான் அந்த ரசத்தை ஆஸ்வாதனம் பண்ண முடியும். அதுக்கு ஒன்றும் காலக்கிரமம் கிடையாது, வாழ்நாள் முழுக்க அனுபவிச்சுக்கிட்டே இருக்கலாம். 5 நிமிஷம் கூட ஒரு வீட்டு வாசலுக்கு முன்னாடி நிற்காத மகானுபாவை அப்படி இருக்கக்கூடிய பெரியவனா எதை சொல்லணும்? எங்கள் பெரியவா தீட்சுவாழ் சொல்லுவா பட்டினத்தடிகள் என்ன பண்ணால், அங்கே மத்தியார்ஜுன க்ஷேத்திரமாக இருக்கக்கூடிய அந்த திருவரமருதூரில் மகாலிங்கேஸ்வரனாக இருக்காள் சுவாமி. அந்த சந்நிதியில் போய் 90 நாள் அப்படியே நிஷ்டர் இருந்துவிட்டாள். நிஷ்டர் சமாதி நிஷ்டர் இருந்துவிட்டா சரீரத்தை கடந்த ஒரு நிலை, சரீரம் மனசு பிராணம் எல்லாத்தையும் கடந்த நிலை, பசி தெரியல தாகம் தெரியல சரீரத்துடைய ஸ்மரணம் இல்லை, சமாதி திடீர்னு ஒரு நாளைக்கு கலைஞ்சுது. அது எப்போ ஏற்படும் எப்போ கலையும் யாரும் சொல்ல முடியாது. கலையிற போது ராத்திரி 12 மணி இருக்கும். இவர் மாட்டில் சமாதியில் இருக்கிற மட்டும் பசி தாகம் தெரியல, சமாதி கலைஞ்ச உடனே பசி தாகம் வந்துடுச்சு. அக்ரஹாரத்தில் போய் ஒரு குத்துக்கள் மேலே ஏறி பிக்ஷை கேட்டார். ராத்திரி 12 மணிக்கு கிராமத்தில் எல்லாரும் ஒரு 2 யாமம் ஆயிருக்கும், தூக்கம் ஆயிருக்கும். இவர் போய் இப்படி கேட்ட உடனே ஏதோ சத்தம் போடுறாரேன்னு சொல்லிவிட்டு, ராத்திரி 12 மணினா திருடனாக தான் இருப்பார் அப்படி தானே தோணும். அதனால் அந்த காலத்தில் இந்த பிபிஓ ராத்திரி வேலை செய்யக்கூடிய ஆட்கள் தான் கிடையாதோன்னு யாரோ திருடன் வந்திருக்கான்னு குரல் கொடுத்தாள். கிராமம் முழுக்க ஆளுக்கு ஒரு கையில் குண்ணாந்தடி எடுத்துன்னு வந்து விட்டாள். யாரோ ஒருத்தன் வாசலில் நிற்கிறான், பிடிச்ச ஆளுக்குனாலும் தர்மடி சாத்துட்டாள். இவர் ஒன்றும் தன்னை டிஃபெண்ட் பண்ணிக்கிறதுக்கு பிரயத்தனமே பண்ணலை, யாரையும் தடுக்கவும் இல்லை. எல்லாரும் அடித்து முடித்த உடனே தானே தன்னையே ஒரு 4 அடி அடிச்சிருந்தாரா? யாரோ ஒருத்தர் 2 பேர் ஏதோ வழக்க கையில் கொண்டிருக்கா. இந்த மாதிரி இவரை பார்த்தா ஒரு திருநாட்டமாக தெரியல, முகத்தை பார்த்தா அந்த வழக்கூடிய வெளிச்சத்தை பார்த்தா பைத்திய மாட்டமும் தெரியல, ஏதோ ஒரு ஜோதிஷ் பிரகாசிக்கிறது முகத்தில். யாரோ சாதுக்கள் போய் நாங்கள் ஏதோ தெரியாமல் அடிச்சுட்டோம் போகிறதுக்கு நீங்கள் பெரிய மகாநாட்டமாக தோணுறது, எங்களுக்கு ஒரே ஒரு சந்தேகம், நாங்கள் பண்ண பாபத்துக்கு கடுமையான ஒரு துக்கம் காத்துன்னு இருக்கு எங்களுக்கு, ஆனால் எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, எல்லாரும் அடித்தப்பறம் நீங்களும் உங்களை அடிச்சுட்டேலே என்ன காரணம் அப்படின்னு கேட்டாலாம். சொன்னாலாம், 90 நாள் ஆகாரம் இல்லை, தீர்த்தம் இல்லை, மகாலிங்கத்துடைய தியானத்தில் இருந்தேன், 91வது நாள் போய் இப்படி ஒரு குத்துக்கள் மேலே ஏறி பிக்ஷேன்னு கேட்கும்படியா தோணிப்பெடுத்தேன், இனிமேல் ஒரு வீட்டு வாசலில் போய் பிக்ஷை கேட்காதேன்னு இந்த சரீரத்தை சிக்ஷிச்சேன்னாலாம். இந்த மாதிரி மகானை பற்றி கேள்விப்பட்டு ராஜா வந்தார். இவர் மாட்டோம் மரத்தடியில் உட்கார்ந்துருக்க, உட்கார்ந்துருந்த நீங்கள் என்ன பார்த்தேள், மகாலிங்கனுடைய தியானத்தில் என்ன பார்த்தேள்னு கேட்டார். மகாலிங்கம் அந்த க்ஷேத்திரம் ரொம்ப விசேஷம், அந்த க்ஷேத்திரத்தில் தான் ஆச்சாரியால் பகவத்பாதால் யாத்திரை பண்ணி வரும்பொழுது பகவான் கையை தூக்கி காட்டி அத்வைதம் சத்தியம்னு ஸ்தாபனம் பண்ணி கொடுத்த க்ஷேத்திரம் திருவிடைமருதூர் க்ஷேத்திரம். மத்தியார்ஜுனம்னு சம்ஸ்கிருதத்தில் திருவிடைமருதூர், மருத்தமரம், மருதமரம்ங்கிறது தான் அர்ஜுன விருட்சம்தான் மருதமரம் தமிழில். அது மத்தியார்ஜுனம், 3 அர்ஜுனம் சொன்னாள், மல்லிகார்ஜுனம், மத்தியார்ஜுனம், புட்டார்ஜுனம், 3 க்ஷேத்திரங்கள் சொன்னேன். இது நடுவில் இருக்கிறதுனால இடை மருதூர், அது வருமன அப்படி சொல்லப்படாது, ஒரு திரு சேர்த்து திருவிடை மருதூர்ங்கிறது அப்படி வந்துடுச்சு. நீங்கள் என்ன பார்த்தேள் சமாதியில்னு கேட்டால், சமாதியில் என்ன பார்த்தாள்னு யார் சொல்ல முடியும்? சொன்னால் பார்த்துருக்க மாட்டா, பார்த்தவா சொல்ல மாட்டா, அப்படி அதுவா பார்த்தவாளே சொன்னால் கூட கேட்குறவாளுக்கு புரியுமா?
ராஜாவுக்கு புரியும்படியா சொன்னாள். இவர் உட்கார்ந்து இருக்கார் மரத்திலே, ராஜா வந்து கை கட்டி நின்றாள். யாரோ பெரியவா கேள்விப்பட்டிருக்காள் இவருடைய பெருமையை, வந்து நின்றாள். என்ன கண்டேன் சமாதியிலன்னு கேட்டாள். நீ நிற்க நான் உட்கார கண்டேன். நீ ராஜா, உன்னை பார்த்தா எல்லாரும் எழுந்திருப்பா. இப்ப நான் உட்கார்ந்து இருக்கேன், ஒரு ஆண்டி கௌபீரத்தை கட்டின்னு உட்கார்ந்து இருக்கேன் மரத்தடியில, எனக்கு முன்னாடி நீ வந்து நிற்கிறியே. அதான் தாத்பரியம். பகவானை பார்த்தவன் அவனுக்கு முன்னாடி ராஜாக்கள்லாம் வந்து நிற்பாள், கைகட்டி நிற்பாள். மகா பெரியவாளுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள். பெரியவாளுடைய பக்தர்களில் சாந்தூர் மகாராஜா கோர்படேன்னு அவ அப்பா அம்மா காலத்துக்கு அப்புறம் இவர் ராஜாவானார். அது மட்டும் யுவராஜாவாக இருந்தார். பெரியவாளுடைய இந்த மனுஷலோக யாத்திரையில் கடைசி 15 வருஷங்கள் பெரியவாள்கிட்ட ரொம்ப ஈடுபட்டிருந்தார். அவ இ வாஸ் அ ஃபோட்டோகிராஃபி பஃப். வி மஸ்ட் ரிமெம்பர் தட் தி டைம்ஸ் வி ஆர் ஸ்பீக்கிங் ஆஃப் பர்டெயின் டு தி 70s அண்ட் தி 80s அண்ட் பெர்ஹாப்ஸ் தி ஏர்லி 90s. அப்போ இந்த செல்ஃபோன் தான் வரல, டக்குன்னு ஒரு கிளிக் பண்ண உடனே ஃபோன்லேயே ஃபோட்டோ எடுக்கக்கூடிய வசதியெல்லாம் வரல. ரெகுலர் கேமரா வச்சுன்னு தான் எடுக்கணும். அவர் ஃபோட்டோகிராஃபியில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். பெரியவாளை பல போசஸில் ஃபோட்டோ எடுத்து அதை ஒரு டைரி ஃபார்மேட்டில் பெரியவாள்கிட்ட தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களெல்லாம் டேட்டை போட்டு தனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள்லாம் குறித்து ஒரு புஸ்தகமாக பப்ளிஷ் பண்ணியிருக்கா. ரொம்பவே கிரகத்தில் ஒரு படம் இருக்கும், பெரியவாளுடைய படம் இல்லை, அதை பார்க்கவாவது பார்த்துருப்பா. ஒரு நதிக்கு நடுவில் ஒரு பெரிய பாறாங்கல், பாறாங்கல் மேலே பெரியவா இப்படி காலை மடிச்சு போட்டுன்னு கையை வச்சுருந்து இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கா. அந்த ஃபோட்டோ கோர்படை எடுத்த ஃபோட்டோ தான். அந்த புஸ்தகத்தை ரொம்ப நாள் முன்னாடி படித்தேன். அப்புறம் வேற ஒரு கிரகத்தில் உபன்யாசக்காக இருக்கிறதோ வார்த்தை தங்கி இருக்கிறவது ஒரு வாரத்தில் மறுபடியும் படிக்க முடியாது இருந்தது. அதில் ஒரு ஃபோட்டோகிராஃப் போட்டிருக்கா. அந்த காலத்து ஃபோட்டோகிராஃப் தான், ஃபோட்டோகிராஃப் டோன்ட் லைன்னு சொல்லுவாள். இப்போ அது சொல்ல முடியல, ஏன்னா கட் அண்ட் பேஸ்ட் என்னதாமோ பண்ணி விடுறான். ஆனால் பழைய காலத்தில் அது கிடையாதோன்னு ஃபோட்டோனா அப்படி உள்ளதை உள்ளபடி அப்படியே தான் கேப்சர் பண்ணி கொடுக்கும் அந்த கேமராவானது. அதில் பெரியவ உட்காந்துருக்கா ஒரு மரத்தடியில், பக்கத்தில் ஒரு பூக்காரி, வயசான பூக்காரிட்டே ஏதோ பேசிகிட்டு இருக்கா. அப்போ வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவாக இருந்தார் பிடி ஜெட்டின்னு. அவர் பெரியவா தரிசனத்துக்காக வந்திருக்கார். அவருடைய பர்சனல் செக்ரட்டரி யாரோ கூட வந்திருக்கார். வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அப்படி கைகட்டி நிற்கிறார். தெளிவா ஆஸ் இஃப் ஹி ஹஸ் நோ அதர் ஒர்க் இன் தி என்டையர் வேர்ல்டு. அந்த பூக்காரியை மட்டும் பேசின்னு இருக்கா, வைஸ் பிரசிடன்ட் காத்திருந்துருக்கா. ஸ்வேமகிம் நிஷ்டத்தானு பிரம்மத்தில் போய் ரமிச்சா பிரசிடெண்ட்டாக இருந்தா என்ன, பிரைம் மினிஸ்டராக இருந்தா என்ன, அவளுக்கு என்ன வந்துடுச்சு, எல்லாமே மாய. பிரம்மம் ஒன்றுதானே அவளுக்கு சத்தியம். அது மாதிரி ராஜாவாக இருக்கக்கூடியவன் நீ போய் நிற்கிற, நான் உட்கார்ந்து இருக்கிறத கண்டேன்னு விட்டாள் பட்டினத்தடிகள். அந்த மாதிரி பிரம்மனிஷ்டாள், உலகத்தை மறந்து இருக்கக்கூடிய பிரம்மனிஷ்டாள், பாகவதத்தை மாத்திரம் ஞாபகம் வச்சுன்னு சொல்றதுக்காக வந்திருக்காள். அவ வாக்கால பரம வைராக்கியம் வரும்படியா உபதேசம் பண்ணாள். ஒரு சரித்திரம் ஒண்ணு கர்ண பரம்பரையா பெரியவாள்லாம் சொல்லுவா. ஒரு சன்னியாசி ரொம்ப சின்ன வயசுல 8 வயசு 10 வயசு சன்னியாசம் வாங்கி விட்டார். உலகம் தெரியாத வயசுல அவர் மாட்டுல கால் போன போக்குல சஞ்சாரம் பண்ணிருக்காள். சன்னியாச ஆசிரம தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணிருக்கார். பல வருஷங்கள் ஆயிடுத்து. இவருக்கு ஒரு 60 வயசு இருக்கும், சன்னியாசம் வாங்கினா 50 வருஷம் இருக்கும். ஒரு வீட்டு வாசலில் வந்து மாதுக்கரவர்த்தி, மாதுக்கரவர்த்தினா மதுக்கரகான்னு தேன்மண்டுக்கு பேர். தேன்மண்டு ஒவ்வொரு புஷ்பத்திலேருந்து இப்படி ஒவ்வொரு திவதையாக தேனை சேகரிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு சில கிரகங்களில் போய், அது பின்னாடி பாகவதத்தில் சொன்னால் 7 கிரகங்களில் போய் பிக்ஷை எடுத்துக்கோன்னுட்டாள். முன்னாடி சொல்லி வைக்காமல் போகணும்னு சொல்லியிருக்காள். ஏன்னா சொல்லி வச்சுவிட்டா சுவாமிகள் வராருன்னா வட பாயசத்தோடு சமைச்சு வச்சுருவா, நாக்கை விருத்தி பண்ணக்கூடிய விஷயமா போயிடும். திடீர்னு போய் நிற்கணும். அப்படி போய் நின்னா கையில் என்ன விழுதோ அது அம்பாள் அன்னபூர்ணேஸ்வரி பிரசாதம்னு ஸ்வீகரிக்கணும். ருச்சியா இருக்கா இல்லையா, ஆறு இருக்கா சூடா இருக்கா, இதெல்லாம் எதையுமே பார்க்கப்படாது. இப்படி மாதுக்கரவர்த்தி ஒரு கையில் ஒரு கப்பரை வச்சிருந்தார். இந்த கப்பரையில பிக்ஷை எடுத்து பசி ஆறிந்தார். இவர் என்ன பண்ணாரா, இந்த 60 வயசு சன்னியாசி, சின்ன வயசுலயே சன்னியாசம் வாங்கி விட்டாருன்னு சொன்னேனே, ஒரு வீட்டு வாசலில் வந்து அவர் நிற்கிறார் கப்பரையை வச்சிருந்து. அந்த ஆற்றுல அந்த மாட்டு பொண் ஸ்நானம் பண்ணாமல் இருந்தாள், 8 மாதம் கர்ப்பிணியாக இருந்தாள். மாமியார் காரி யாரோ வாசலில் பெரியவா வந்திருக்கான்னு தெரிஞ்சுட்டு மாட்டு பொண்ணை கூப்பிட்டு, நீ போய் அவருக்கு பிக்ஷை போட்டுட்டுவாம்மா, அவருடைய அனுகிரகம் உனக்கு நல்ல குழந்தையாக அப்புறப்பட்டோன்னு சொல்லி அனுப்பிச்சாள். சன்னியாசிகள் வந்தால் வடித்து அந்தமாக போடணும், பிரம்மச்சாரிக்கும் வடித்து அந்தமாக போடணும், கிரகஸ்தன் உஞ்சப்படுத்தி எடுத்துன்னு வந்தால் அரிசியாகவும் பருப்பாகவும் கொடுக்கலாம். ஏன்னா அந்த கிரகஸ்தனுக்கு சமைச்சு போடுறதுக்கு ஒரு கிரகலட்சுமி கிரகத்தில் இருக்க, சன்னியாசி அக்னி சம்பந்தமே கிடையாது, அதனால அவருக்கு வடிச்சு அந்த மாதிரி தான் போடணும். அதே மாதிரி பிரம்மச்சாரிக்கு சமைக்கலாம், அக்னியில சம்பந்தப்படுத்திக்கலாம். ஆனா அவன் சமைக்க ஆரம்பிச்சான்னா அவன் வேதாத்தியானத்துக்கு காலம் குறைஞ்சு போயிடும். அப்புறம் சமைக்கிறது, பாத்திரத்தை துடைக்கிறது, சுத்தம் பண்ணுறது, மறுபடியும் சமைக்கிறது, இப்படியே போயிடும். அதனால
பக்குவமான அன்னத்தை எதிஷ்டம் பிரம்மச்சாரீச்ச பக்குவான்ன சுவாமினோ உபௌ தயோகோ அன்னம் அதத்வாது புக்துவா சாந்திராயணம் சரேத் அப்படின்னு தர்மசாஸ்திர வாக்கியம். நீ வடிச்சிருக்கக்கூடிய அன்னத்துக்கு ஃபஸ்ட்டு கிளைமெண்ட்ஸ் யாருன்னா சன்னியாசியும் பிரம்மச்சாரியும். அவளுக்கு கொடுக்காம நீ சாப்பிட்டா அதுக்கு பெரிய தோஷம் வந்துடுது. சாந்திராயண விரதம்னு ஒரு கடுமையான விரதத்தை பிராயச்சித்தமாக அனுஷ்டிக்க சொல்லியிருக்காள். அதாவது என்ன அர்த்தம்னா, இது ஒரு இடத்துல சொன்னேன், அப்போ ஒரு அம்மா உபன்யாசம் முடிஞ்ச உடனே ஒரு அம்மா வந்தா, நான் என்ன பண்ணுறது, சன்னியாசிக்கு எப்படி கொண்டு போய் கொடுக்கறது, காஞ்சிபுரத்தில் போய் கொடுக்கலாமா பெரியவாளுக்கு, நாம் இங்கேருந்து கொண்டு போய் கொடுத்தா நம்ம ஆச்சாரம் போருமா அவளுக்கு, அவள் பிக்ஷை பண்ணுறதுக்கு அவளுடைய ஆச்சார லீவுமே ரொம்ப ஒசந்த ஒரு நிலையில் இருக்கும், அதனால சரியாக வராது. அது விஷயம் என்னென்னா, யாரோ ஒரு சன்னியாசி நம்ம ஆத்து நம்ம ஊரில் தங்கியிருக்காள், கிராமத்தில் வந்திருக்காள் தெரிஞ்சால் அவளுக்கு பிக்ஷை பண்ணி வச்சு விட்டு சாப்பிடணும்னு இருக்குது. ஆனால் அவள் எந்த டயத்துக்கு பிக்ஷை பண்ணுவான்னு சொல்ல முடியாது. வாஸ்தவமான சன்னியாசியாக இருந்தால் கரெக்டாக 11 மணிக்கு பிக்ஷை பண்ணிடுவார்னு சொன்னால் வாஸ்தவமான சன்னியாசி சொல்ல முடியாது. ஏன்னா வாஸ்தவமான சன்னியாசி பண்ணலாம், ஆனால் கரெக்டாக பிக்ஷா டயத்தை வச்சுருந்து கிரியார்த்தத்தை வச்சுருந்து பண்ணக்கூடியவாள்லாம் கரெக்டாக பண்ணக்கூடியவாள்லாம் சரியான சன்னியாசின்னு சொல்ல முடியாது. அவள் தியானத்தில் இருக்கணும். தியானம் எப்போ கரையிறதோ அப்போ பசி ஆறிக்கணும். அது மத்தியானம் 1 மணி, 2 மணி, 3 மணி எப்போ வேணால் ஆகலாம், அது ஒன்றும் கணக்கு கிடையாது. அதனால என்ன பண்ணுவா, பழைய காலத்து வழக்கம், கிராமத்தில் யாரோ சன்னியாசி வந்துவிட்டார்னா அவருக்கு பிக்ஷை பண்ணுறதுக்காக வடித்த அன்னத்துலேருந்து ஒரு பாகத்தை அவளுக்கு தனியாக எடுத்து வச்சுருவா. அப்புறம் நிர்வாகம் பண்ணிவிட்டா இதை சாப்பிட்றது இவாளுக்கு தோஷம் இல்லை. அவர் சாப்பிட மட்டும் இந்த கிரகஸ்தன் காத்துட்டே இருந்தார்னாக்க ரொம்ப நாள் எவ்வளோ இவனுக்கு ஏதாவது தலையை சுற்றி மயக்கம் போட்டு விழுந்துக்கும். அவர் தபஸால் அவருக்கு ஒன்றும் பசி தெரியலை. சாதாரணமாக இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு சரியாக வருவோம் அப்படிகள்லாம் பழைய காலத்தை வழக்கம் உண்டு. அவளுக்கு எடுத்து வைக்காமல் நீ எல்லாத்தையும் நீயே சாப்பிடாதே, வடிக்கக்கூடிய அன்னத்தை முழுக்க நீ சாப்பிடாதே. அதான் தாத்பரியம். சன்னியாசிக்கு போய் இந்த பிக்ஷையை போடு, அவருடைய அனுகிரகத்தால் உனக்கு நல்ல குழந்தையாக பிறக்கட்டும் அப்படின்னு மாட்டு பொண்ணு அனுப்பிச்சா மாமியார். அங்கேருந்து வந்தால் சாதாரணமாக இவர் ஆவிர்த்த சக்ஷஸ், ஆவிர்த்த சக்ஷஸுங்கிறது கட்டோபனிஷத்தில் வரக்கூடிய ஒரு வார்த்தை. அதாவது கண் திறந்திருக்கு, ஆனால் த ஃபோக்கஸ் இஸ் நாட் ஆன் தி எக்ஸ்டர்னல் வேர்ல்ட். ஸோ தி ஐஸ் ஆர் ஓப்பன், தே சி பட் தே டோன்ட் பர்சீவ். மனசு முழுக்க பிரம்மத்தில் இருக்குது, எதையும் திரும்பி பார்க்க மாட்டார். ஆனால் அன்னைக்குன்னு ஏதோ ஈஸ்வர சங்கல்பம் அப்படி நிமிர்ந்து பார்த்தா திண்ணையில் வந்து பிக்ஷை போடுறதுக்காக வந்திருக்காள் இந்த அம்மா. 8 மாதம் கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய இளம்பெண், 25-26 வயசு இருக்கும் பொண்ணே. பரம கருணையால் கேட்டார், அம்மா சின்னதாக ஒரு சிரங்கு ஒரு காயம் உடம்புல வந்தால் கூட ரொம்ப வலிக்குமே, உனக்கு மார்பில் 2 பெரிய சிரங்கு இருக்கே வலிக்குதோன்னு கேட்டார். அந்த பொண்ணு பயம் நின்று அலறி பிடிச்சின்னு ஓடி போயிட்டா உள்ள, ஏதோ தாறுமாறுமா பேசுகிறா, எனக்கு பயமாக இருக்குதுன்னு விட்டாள் மாமியார்கிட்ட. மாமியார் இங்கேருந்து வந்தார், நீங்கள் இது மாதிரி சன்னியாசியாக இருந்துட்டு தாறுமாறுமா பேசலாமா, வெள்ளை வேஷ்டியில் இருக்கிறவாளே இப்படி பேசப்படாதே, நீங்கள் பேசலாமான்னு கேட்டாள். இவருக்கு நாலு இன்னசென்ஸ் அவருக்கு ஒன்றும் தப்பாகவே தோணலை. அம்மா நான் என்ன தப்பாக பேசிவிட்டேன், வாஸ்தவமாக ஒரு கருணையால் கரிசனையால் கேட்டேன், சின்னதாக சிறங்கு வந்தால் கூட வரைக்குமே பெரிய சிறங்காக இருக்கே ரொம்ப வரிக்க போகிறதுன்னு கருணையால் கேட்டேன், அது என்னம்மா தப்பு. அந்த அம்மா மாமியார் காரி புரிஞ்சு விட்டாள், இவர் உலகம் தெரியாத வயசில் சன்னியாசம் வாங்கிட்டு இருக்காருன்னு செஞ்சு விட்டாள். நீங்கள் என்ன வயசில் சன்னியாசம் வாங்கிட்டேன்னு கேட்டாள். 9 வயசு, 10 வயசு இருக்கலாம், உபநயனமாகி 2-3 வருஷத்துக்குள்ளே சன்னியாசம் வாங்கிவிட்டேன் சொன்னார். அதனால தான் உங்களுக்கு தெரியல, முன்னாடி வந்தவன் என்னுடைய மாட்டுப்பொண்ணு, அவர் கர்ப்பத்தில் ஒரு குழந்தை வளர்ந்துட்டுருக்கு, இன்னும் 2 மாதத்துக்கு அந்த குழந்தை வெளியில் வரும், கர்ப்பத்திலேருந்து வந்தால் பசின்னு அழும், பசிக்கிறபோதுக்கு ஆகாரம் கொடுக்கணும், அந்த பாலை ஒப்பி வச்சுக்கிறதுக்காக 2 பைய ஒரு ஸ்திரீவுடைய சரீரத்தில் பகவான் வச்சிருக்காருன்னு சொன்னாலாம். இதை கேட்ட உடனே கண்ணால் போகிறன் கண்ணீர் பெருக்கினார் இந்த சன்னியாசி. ஆகா, இன்னும் 2 மாதம் கழித்து பிறக்கக்கூடிய குழந்தைக்காக, அந்த ஒரு ஸ்திரீ பிறக்கிற பொழுதே அவளுக்கு இந்த மாதிரி ஒரு அவயவம் இருக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி ஒரு உச்சித காலத்தில் அந்த அவயவமானது வெளியில் தெரியும்படியாக ஏற்பட்டு இப்படி ஒரு வசதியை பகவான் பண்ணி கொடுத்துருக்காரே, கர்ப்பத்தில் இருக்கிற பொழுது என்னை யார் ரட்சித்தாள், அம்மா சாப்பிடக்கூடிய ஆகாரம் மூலமாக கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய சிசுவுக்கு புஷ்டி போய் சேரும்படியாக எந்த பிரபு செய்தானோ, எந்த பிரபு பச்சை கிளிக்கு பச்சை வர்ணத்தை கொடுத்தானோ, எந்த பிரபு வெள்ளஹம்சத்துக்கு வெள்ள வர்ணத்தை கொடுத்தானோ, எந்த பிரபு ஒரு கல்லுக்குள்ளே இருக்கக்கூடிய தேரைக்கு முதற்கொண்டு ஆகாரம் போய் சேரும்படியாக செய்தானோ, அந்த பிரபு கர்ப்பத்திலேருந்து வெளியில் வந்தப்புறம் மீதி இருக்கக்கூடிய ஆயுஷ் காலத்தில் என்னை கவனிக்க மாட்டானான்னு சொல்லி இந்த கப்பரை வாழ்ந்தான்னு பார்த்து குத்து கதிரியே கப்பரையை போட்டு உடச்சு விட்டாலாம். யோமே கர்ப்பகதஸ்யாபி விருத்திம் கல்பிதவான் பிரபுகு சேஷவிருத்தி விதானே தூ கிம் சுப்தோபி அதவா மிருதா
மீதி இருக்கக்கூடிய ஆயுஷ்காலத்தில் என்னை ரட்சிக்கக்கூடிய விஷயத்தில் இல்லாமல் போயிட்டானா இல்லை தூங்கி போயிட்டானா சேஷபிருத்திவிதானே தூ கிம் சுப்தோபி அதவா மிருதா. இப்படியெல்லாம் பரம வைராக்கிய சம்பந்தனால்தான் நம்ம தேசத்தில் நிறைய இருந்திருக்கேன். அந்த வைராக்கியத்தோடு இருக்கிறவாள் தான், வைராகியா இருக்கிறவள் தான் வடக்கில் இந்த வாங்கிறது பாவா மாறிடும், பைராகி பைராகி அப்படின்னு வடக்கில் வாண்டரிங் மெண்டிகன்ஸுக்கெல்லாம் அப்படி ஒரு பேரானது வந்துடுச்சு. இந்த வைராக்கியம் நன்னா மனசில் ஊறி போகணுங்கிறதுக்காக இப்படி ரெண்டு ஸ்லோகங்களில் பரீட்சத்தை பார்த்து சொன்னாள். பகவான் தந்திருக்கார், பகவான் இருக்கிற போது மனுஷன்ட்டு போய் கூழ கும்பிடு போட்டு நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. சத்யாம் சிதோ கிம் கசிபோ பிரயாசைஹி பாஹௌ ஸ்வசித்தே உபபர்ஹணி கிம் சத்யஞ்சதோ கிம் புருதம் ந பாத்ரியா திக்வல்கநாதோ சதி கிம் துகூலைஹி சீஹிராணி கிம் பதி ந சந்தி திசந்தி பிக்ஷாம் நைஹி வாங்கிரிபாக பரபுதாக சரிதோப்பியசுஷ்யன் ருத்தா குஹாக கிம் அஜிதோவதி நோபசன்னானி கஸ்மாத் பஜந்தி கவயஹ தனதுர்மதாந்தானி. வைராக்கியத்தை புகுத்தி எப்படி தியானம் பண்ணும்னு கேட்டாரோனோ பரீட்சித்து, பகவானை எப்படி மகான்கள் நான் தியானம் பண்ணுவாள். கேச்சித் ஸ்வதேகாந்தர் ஹிருதயாவகாசேன்னு ஆரம்பம் அஞ்சு ஸ்லோகங்கள். கேச்சித்னா யாரோ ஒரு சிலர் இப்படி தியானம் பண்ணுறாள் அப்படின்னு சொல்கிறாள். வாஸ்தவத்தில் தன்னுடைய அனுபூதிக்கு தான் சொல்லியிருக்காள். இருந்தாலும் மகான்கள்லாம் நான் இப்படி தியானம் பண்ணுறேன்னு சொல்ல மாட்டாள். சில மகான்களெல்லாம் கேச்சித் ஸ்வதேகாந்தர் ஹிருதயாவகாசே பிராகதேசமாத்திரம் புருஷம் சதுர்புஜம் சதுர்புஜம் கஞ்சரதாங்கசங்ககதாதரம் தாரணையா ஸ்மரந்தி பிரசன்ன பக்திரம். பகவான் தியானம் பண்ணுவாள் மகான்கள் எல்லாம். ஹிருதய குகேல உன்னித்ர ஹிருட்பங்கஜ கர்ணிகாதையே யோகேஸ்வராஸ்தாபித பாத பல்லவம். ஹிருதயமாக இருக்கக்கூடிய தாமரையை மலரும்படியாக செஞ்சு அந்த ஹிருதய தாமரையில் பகவான் தியானம் பண்ணுவாள். சிரஸுக்கு மேலே நவரத்ன கச்சிதமான ஸ்வர்ண கிரீட்டம், விசாலமான லலாட்டம், ஊர்த புன்றம், கருணா கட்டாட்சம், கமனீயமான காத்திரம், கோமலமான வதனம், உன்னதமான நாசிக, மந்தஹாசம், மகர குண்டலம், குறுகிய கண்டம், திரண்ட தோள்கள், விஸ்தாரமான வக்ஷஸ்தலம், ஸ்ரீவத்சம், கௌஸ்துபம், வனமால, முக்தாகாரம், வைஜெயந்திஹாரம், துளசிதாமா, மகாலட்சுமி வாசம், சதுர்புஜ சேவை, சங்கம், சக்கரம், கதை, பத்மம், ரத்ன கங்கணங்கள், திவ்ய ஆபரணங்கள், அஞ்சு விதமான சந்தனங்களால் பூசப்பட்ட திருமேனி, கார்முகில் வண்ணம், குறுகிய இடுப்பு, ரத்ன காஞ்சி, ஸ்வர்ண உத்யானம், பட்டு பீதாம்பரம், காலில் சலஞ்சலங்கு சந்திக்கக்கூடிய திவ்ய நூபுரங்கள், யோகி தேயமான கங்கா ஜனகமான சர்வ ஆப நிவாரகமான சர்வ சம்பத்பிரதமான முமுட்சு மிருக்யமான முக்தானுபாவியமான ஸ்ரீநிகேதனமான மங்கள சரணம், சங்கரேகே, சக்கரரேகே, அங்குஷரேகே, வஜ்ரரேகே, இப்படி தியானம் பண்ணுவாள். கேச்சித் ஸ்வதேகாந்தர் ஹிருதயாவகாசே பிராகதேச மாத்திரம் புருஷம் வசந்தம் சதுர்புஜம் கஞ்சரதாங்கசங்ககதாதரம் தாரணையா ஸ்மரந்தி பிரசன்னமக்லம் நளினாயதே க்ஷணம் கதம்ப கிஞ்சல்க பிசங்கவாசசும் லசன் மகாரத்ன ஹிரண்மயங்கதம் ஸ்புரன் மகாரத்ன கிரீட குண்டலம் உன்னித்ரஹிருட்பங்கஜகர்ணிகாதயே யோகேஸ்வராஸ்தாபித பாத பல்லவம் ஸ்ரீலக்ஷ்மணம் கௌஸ்துபரத்ன கந்தரம் அம்லானலக்ஷ்மியா வனமாலயாச்சிதம் விபூஷிதம் மே கதயாங்குதீயகைஹி மகாதனைஹி நூபுரகங்கணாதிபிஹி ஸ்னிக்தாமலா குஞ்சித நீலகுந்ததைஹி ஸ்னிக்தாமலா குஞ்சித நீலகுந்ததைஹி அதீன லீலா ஹசிதே க்ஷணோல்ல சத்ப்ரூபங்க சம்சூசித பூர்யனுக்ரஹம் இக்ஷேத சிந்தாமயமே நமீஸ்வரம் யாஹவன்மனோதாரணையாவதிஷ்டதே. பகவானுடைய திவ்யஸ்வரூபத்தை அஞ்சு ஸ்லோகங்களில் வர்ணிச்சாள். இதை எத்தனை தியானம் பண்ணணும் தெரியுமான்னா, மனசு அப்படியே பகவத் ஸ்வரூபத்திலேருந்து இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு ஈமி அளவு கூட வழுவாமல் அப்படியே நிலைச்சு நிற்கிற மட்டும் தியானம் பண்ணுன்னு அதீன பகவானுடைய அந்த புனிஷிரிப்பானது
ஜனங்களுடைய தாபத்தெல்லாம் வத்தடிக்க முடியா இருக்கான். அதீனதீதா ஹசிதே க்ஷணோ லசத் புருபங்க சம்சூச்சித பூர்ய அனுகிரகம். புருவம் அப்படி லேசாக வடையிற பொழுது பகவானுடைய அளவு கடந்த ஒரு அனுகிரகத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கான். புருபங்க சம்சூச்சித பூர்ய அனுகிரகம் ஸ்னிக்தாமலா குஞ்சித நீல குந்ததை ஹி. பகவானுடைய அந்த சுருண்டு இருக்கக்கூடிய கேசமானது அது மாத்திர முகத்தில் வந்து அப்படி கொஞ்சம் நெத்திய மறைக்கிற மாதிரி இருக்கு. அப்பேற்பட்ட திவ்ய ரூபத்தை இக்ஷேத சிந்தாமயமே நமீஸ்வரம் யாஹவன் மனோதாரணையாவ திஷ்டதேகே. இப்படி தியானம் சித்திச்சுடுத்துனாக்க ரெண்டு விதமான மோட்சங்கள் சொல்ற. கிரமமுக்தின்னு ஒன்றும் சத்யோமுக்தி அப்படின்னு ஒன்றும். அதாவது கிரமமுக்தியில் நேரம் பிரம்மலோகம் போய் பிரம்மலோகத்தில் பிரம்மாவுடைய ஆயுஷ்காலம் பரியந்தம் இருந்துட்டு அப்புறமா பகவத் ஸ்வரூபத்தில் போய் சேர்றது கிரமமுக்தி. பிரம்மலோகத்தில் பிரம்மாவுடைய ஆயுஷ்காலங்கிறது அது எத்தனை கோடி வருஷம்னு கணக்கு போட்டு மாற மாட்டேங்கிறது. பின்னாடி கால நிர்ணயம் வரும்போது மூணாஸ்கந்தத்தை சொல்கிறேன், அது சொல்லியிருக்காள். கால நிர்ணயம் எல்லாம் சொல்லியிருக்காள். பிரம்மாவுடைய ஆயுஷ்காலங்கிறது ஒரு ஒரு நாள் பிரம்மாவுக்கு ஒரு நாள் 24 மணி நேரங்கிறது மனுஷ கணக்குக்கு 864 கோடி வருஷங்கள். அந்த மாதிரி 360 வருஷங்கள் கொண்ட ஒரு வருஷம், அந்த மாதிரி ஒரு 100 வருஷம் பிரம்மாவுடைய ஆயுஷ்காலம். இது எத்தனை கோடிக்கணக்கான வருஷங்கள், என்ன கணக்கு போடுறது, அத்தனை நாள் யார் பகவானை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது அப்படின்னு சில மகான்கள் என்ன பண்ணுவாங்க, ஓஜஸ்ங்கிற சக்தியால் அப்படியே எல்லாத்தையும் பிளந்துண்டு சீக்கிரமாக நேர பகவான்கிட்ட போய் சேர்ந்துருவாள். பிரம்மாவுடைய ஆயுஷ்கால பற்றியிருந்தும் காத்துன்னு இருக்க வேண்டான்னு சம்விவித்ய ஜெகதண்ட மோஜசா ஸ்வேச்சையா கது புராபி முச்சதே. சம்விவித்ய ஜெகதண்ட மோஜசா 4வது தசகத்தில் அஷ்டாங்க யோகத்தெல்லாம் சொல்லி இந்த கிரமமுக்தி சத்யோமுக்தியெல்லாம் சொல்லியிருக்காள் பட்டத்ரி. நாராயணியத்தில் முதல் 3 தசகங்களும் கடைசி 3 தசகங்களும் அவருடைய யுனிக் கான்ட்ரிபியூஷன். பாகவதத்தில் இருக்கக்கூடிய விஷயத்த தான் சொல்லியிருப்பார். அங்கங்கே பல இடங்களில் பரவலாக இருக்கிறத ஒரு இடத்துல சேர்த்து சொல்லியிருப்பார். இந்த கதையை அப்படியே சீக்வன்ஷியலாக ஃபாலோ பண்ணி சொல்கிறது 4வது தசகத்திலேருந்து 97வது தசகம் வரைக்கும் மொத்தம் 94 தசகங்கள் பாகவதத்தை அனுசரித்து பேசியிருக்கக்கூடிய ஒரு கதி ஒரு சைலி நாராயணியத்தில். 4வது தசகத்தில் இந்த கிரமமுக்தி சத்யோமுக்தியை சொல்கிறார். ஓஜஸ் ஓஜஸ்ங்கிறது அது ஒரு பெரிய சக்தி. மந்திரங்களை மகாமந்திரங்களை நிறைய ஜபம் பண்ணக்கூடியவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சக்தி. ட்ரிபிளிகேன் விரிவாக ஒரு நாளைக்கு பேசின்னு இருக்கிறது சொன்னான். காயத்ரியை நிறைய ஜபம் பண்ணால் ஓஜஸ்ங்கிறது வரும். அப்படி இருக்கக்கூடியவா நிதானமாக இருக்கணும். வாழ்க்கையில் செய்யக்கூடிய காரியங்கள் பேசக்கூடிய வார்த்தை எல்லாத்திலையும் நிதானம் இருக்கணும். நிதானம்னா சோம்பேறித்தனமாக முள்ள செய்யறதுன்னு அர்த்தம் இல்லை. அவசரப்பட்டு ஒரேடியாக ஓடிண்டு ஒரு ஹேஸ்தியாக ஒரு காரியத்தை செய்யப்படாது. செஞ்சால் அந்த ஓஜஸுக்கு பங்கம் ஏற்பட்டுடும்னு சொன்னார். அன்னைக்கு சில குழந்தைகள்லாம் அங்கே இருந்தால் பெரியவா தர்ஷனத்துக்காக ட்ரிகேன் பெரியவா தர்ஷனத்துக்காக வந்திருந்தா எங்கள் குருநாத்தாள் செங்காலபுரம் பெரியவாளுடைய பூர்வாசிரம பேரன் ஸ்ரீகிருஷ்ணன் அவனும் இருந்தாங்க. உடனே அவன் சொன்னது இன்னும் பசுமையாக இருக்குது. ரொம்ப நாள் முன்னாடி நடந்தது. ரொம்ப காயத்ரி பண்ணுறவாளுக்கு தானே இந்த ஓஜோ பங்கம் இருந்து கேட்டேன். அது ரொம்ப ரசித்தாவா தீட்சுவாள் பரம்பரையோனும் இப்படி உடனே அந்த பிரதிபை அப்படி உடனே வேலை செய்கிறதுன்னு ரசித்தாள். ரிப்ளிகேன் பிரிவா ஓஜஸ்ங்கிறது நிறைய ஜபம் பண்ணக்கூடியவாளுக்கு ஏற்படும். காயத்ரியே ஓஜஸ் ரூபிணி தான். அதனால்தான் ஓஜோ சிசகோ சிபதம சிப்ராஜோ சி தேவா நாம் தாம நாமாசி இது கேட்ட மாதிரி இருக்கும். இவ்வளவு நிதானமாக கேட்டிருக்க மாட்டோம். சந்தியாவன மன்னரா கூட இவ்வளவு நிதானமாக சொல்ல மாட்டா. ஆனால் ஓஜஸ்ங்கிறது காயத்ரியுடைய சுரூபமே அந்த ஓஜஸ் தான். அந்த ஓஜஸ்ங்கிற சக்தியால பிரம்மலோகத்தையும் கடந்து பிரம்மாவுடைய ஆயுஷ்காலம் பரியந்தம் காத்துன்னு இருக்காமல் பிரம்மத்தில் போய் சேர்ந்துட்டால் அது சத்யோமுக்தி. சத்தியங்கானா உடனே இமீடியட்டான்னு அர்த்தம். கிரமமுக்தி இன் டியூ கோர்ஸ் டியூ ப்ராசஸை ஃபாலோ பண்ணிட்டு போகக்கூடியது கிரமமுக்தி. ஸ்வேச்சையா கரு புரபி முச்சதே சம்விபித்ய ஜகதண்டமோஜசா. அப்படி ரெண்டு விதமான முக்தி தியானம் சித்திக்கிற பொழுது ஏற்படும். அந்த தியானம் பண்ணுற போது தான் ஸ்னிக்தாமதா குஞ்சித நீல குந்ததேகி பகவானுடைய திவ்யஸ்வரூபத்தை தியானம் பண்ண சொன்னால் 5 ஸ்லோகங்களில் உபதேசம் பண்ண மாதிரி
கடைசியில் அனுபூதியில் வித்தியாசம் இல்லை. கிரமமுக்தியோ சத்தியோ முக்தியோ எதுவாக இருந்தாலும் ஆனந்தம் ஆனந்தமயோ வசானேகே, ஒரே ஆனந்தம்தான் கடைசியில், வேற அனுபூதியே இல்லை. எஸ்ய பிரம்மணி ரமதே சித்தம் நந்தத்தி நந்தத்தி நந்தத்தியவான ஆச்சாரியாட்சினால் அதுக்கு இப்போ என்ன பண்ணும்னால், தஸ்மாத் பாரத சர்வாத்மா ஹரி சர்வத்ர சர்வதா ஸ்ரோஹோதவ்யா கீர்த்தித்தவ்யஸ்ச ஸ்மர்த்தவ்யோ பகவான் ரிணாம். எல்லா காலங்கள்லையும் எல்லா இடங்கள்லையும் பகவான் சர்வேஸ்வரனை அவனுடைய கல்யாண குணங்களை காதால் கேட்கறது, அவனுடைய மங்களமான ரூபத்தை ஹிருதயத்தில் தியானம் பண்ணுறது, அவனுடைய நாமாக்களை கீர்த்தனம் பண்ணுறது, ஸ்ரோதவ்ய கீர்த்தித்தவ்யஸ்ச ஸ்மர்த்தவ்யோ பகவான் ரிணாம் ஹரி சர்வத்ர சர்வதா. அதுக்கு தேசம் இந்த பகவானை ஸ்மரணம் பண்ணுறதுக்கு தேசம் உண்டா, காலம் உண்டா? சர்வத்திரனா எல்லா இடத்துலையும், சர்வதானா எல்லா காலங்கள்லையும். பிபந்தியே பகவத ஆத்மனஸ்தாம் கதாமிருத்தம் ஸ்ரவண புட்டேஷு சம்பிருத்தம் புனந்திதே விஷக விதூஷிதாசயம் பிரஜந்தி தச்சரண சரோருகாந்திகம். காது வழியா பகவானுடைய குணத்தையும் பாகவதோத்தமருடைய குணங்களையும் யாரு சிரவணம் பண்ணுறாளோ அவளுக்கு என்ன ஆகும்னால், உள்ளே போய் விஷய சம்பந்தத்தால் ஒரேடியாக தூஷிதமாக இருக்கக்கூடிய, அழுக்காக போயிருக்கக்கூடிய மனசை சுத்தம் பண்ணுமா, பகவானுடைய சரணத்தில் போய் சேர்றாள். இப்படி ரெண்டாவது அத்தியாயம் முடிகிறது. புனந்தித்தே விஷய விதூஷிதாசயம் பிரஜந்தித சரண சரோருகாந்திகம். மேலே மூணாவது அத்தியாயத்தில் எந்தெந்த காமனை இருக்கக்கூடுவன் எந்தெந்த ரூபத்தை பகவானை ஆராதிக்கணும்னு சொன்னாள். அதாவது வித்யா காமஸ்து கிரிஷம் தாஹம் பத்யார்த்தே உமாம் சதீம். வித்யனா இங்கே ஆத்ம வித்யா ஞானம்னு அர்த்தம். ஞானம் வேணும்னு நினைக்கக்கூடியவன் பரமேஸ்வரனை ஆராதிக்கணும். அதே மாதிரி தாம்பத்திய பாவம் நல்லா இருக்கணும்னா அம்பாளை உபாசிக்கணும். அம்பாளுடைய கிருபையால் தான் தம்பதிகளுக்குள்ள நல்ல சௌமனுஷ்யம் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் இருக்கணும். தாம்பத்தியார்த்தே உமாம் சதீம் தந்தும் தன்பன் பித்ருன் கஜேத்து. வம்சம் விருத்தியாகணும், நல்ல குழந்தைகள்லாம் இருக்கணும்னா பித்திருக்களை உபாசிக்கணும். அதனால தான் பித்ருகர்மா அவரை குறை வந்துடுச்சுன்னா சந்ததிகள் சரியாக ஏற்படுறது இல்லை அந்த குடும்பத்தில். பித்ருகர்மா ஒழுங்காக பண்ணால் பித்ருடைய பிரசாதம் வம்சம் நல்லா சத்பிரஜைகளாக ஏற்பட்டு வம்சம் விருத்தியாகும். அதே மாதிரி எந்தெந்த விஷயத்துக்கு யார் யார் உபாசிக்கணும்னு சொல்லிவிட்டு கடைசியில் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு ஒரு ஆம்னிபஸ் கிளாஸ் ஆட்டமாக ஒரு ஸ்லோகம் சொன்னார். அகாம சர்வ காமோ வா மோக்ஷகாம உதரதீஹி தீவிரேண பக்தியோகேன பஜேத புருஷம் பரமுகு. ஆசையே இல்லாதவனாக இருந்தாலும் சரி, இல்லை எல்லா விஷயங்களுக்கும் ஆசைப்பட்டாலும் சரி, மோக்ஷகாமனாக இருந்தாலும் சரி, தீவிரமான பக்தி யோகத்தால் பகவானை போய் எஜேத புருஷம் பரம். பகவானை தீவிரமான பக்தி யோகத்தால் தீவிரேன பக்தி யோகேன எஜேத புருஷம் பரம் பகவானை போய் ஆராதிக்கணும். ஆசை இருந்தாலும் ஆசை இல்லாமல் போனாலும் மோட்சத்துக்கு மாத்திரம் ஆசைப்பட்டாலும் பகவானை போய் ஆராதிக்கணும்னு மூணாவது அத்தியாயத்தில் உபதேசம் பண்ணாள். உடனே கேட்டுன்னு இருக்கக்கூடிய சௌனகாதி ரிஷிகள் பல ஸ்லோகங்களால் மூணாவது அத்தியாயத்தில் செகண்ட் பார்ட் முழுக்க பார்த்தேன்னா சௌனகாதிகள் சூதரை பார்த்து கேள்வி கேட்கறதா இருக்கு. பல ஸ்லோகங்களால் பகவானுடைய ஸ்மரணம் இல்லாமல் பகவத் பஜனம் இல்லாமல் ஜென்மாவே வியர்த்தமாக போயிடும்னு பல ஸ்லோகங்கள் சொல்லியிருக்காள். அப்புறம் மேலே நாலாவது அத்தியாயத்தில் சுகஸ்தவம்னு பைமூணு ஸ்லோகங்களால் கங்கக்கரையில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி பகவானை ஆராதிச்சு ஸ்தோத்திரம் பண்ண போகிறாள் பிரம்மனிஷ்டாள். அந்த சுகஸ்தவத்தில் ஆரம்பித்து மேலே துத்தியஸ்கந்த பூர்த்தி மேலே திருத்தியஸ்கந்த ஆரம்பமெல்லாம் நாளைக்கு யதாக்கிரமம் பகவானுடைய கிருப்பையில் பார்க்கணும். எல்லாரும் சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தை அடையணும். இந்த சங்கடகால சதுர்த்தி புண்ணியகாலத்தில் சங்கடத்தெல்லாம் போக்கி வைக்கிறாள் பிள்ளையார். எல்லாரும் அந்த விரதத்தை அனுஷ்டானம் பண்ண முடியாட்டால் கூட பிள்ளையாரை ஸ்மரணம் பண்ணிக்கணும். அவள் தான் முதல் தெய்வமாக இருக்காரோன்னு பரீட்சத்துக்கு ஏற்பட்ட சங்கடத்தை பாகவத உபதேசத்தாலும் பிரம்மனிஷ்டாள் எப்படி போக்கி வச்சாலோ அது மாதிரி இந்த சிரவணம் பண்ணவா எல்லாருக்கும் சர்வசங்கடங்களும் நிவர்த்தியாகி இந்த லோகத்துக்கும் பரலோகத்துக்கும் வேணுங்கிற தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகி பரமக்ஷேமங்கள்லாம் யுகத்துக்கும் பரத்துக்கும் வேணுங்கிற க்ஷேமங்களை எல்லாம் பகவான் சர்வேஸ்வரன் பிள்ளையார் ரூபத்திலையும் கிருஷ்ணனுடைய ரூபத்திலையும் இருந்து அனுகிரகம் பண்ணும், முருகனுடைய ரூபத்திலிருந்து அனுகிரகம் பண்ணும்னு பிரார்த்தனை பண்ணி இன்னைக்கு பூர்த்தி பண்ணிக்கிறது.
தனுரனுசங்கரணக்ஷணசங்க பரிஸ்புரதங்க நட கடகே கனகபிஷங்க பிருஷத் கனிஷங்க ரசத் பட்டசிங்க கதாவதுகே கிருதச்சதுரங்க பதி பதக்ஷிதிரங்க கடத் பகுரங்க ரடத் பட்டுகே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகபர்த்தினி சைலசுதே குந்தசும பிருந்த சம மந்தகசிதாஸ்யம் நந்தகுல நந்த பரதுந்தர நக்கந்தம் பூஜனி ஜகீதலவதூதூரிதம் தம் வாதபுரநாதமிமமாதனு ஹிருதப்ஜே பாதபதத் ஆதரண மோத பரிபூர்ணம் ஜீவமுக தேவ ஜன சேவன பதாங்கிரிம் ருக்ஷபவ மோக்ஷகிருத தீக்ஷ நிஜ வீக்ஷம் வாதபுரநாதமிமமாதனுஹிருதப்ஜே கல்யாண ரூபாய கலௌ ஜனானாம் கல்யாணதாத்ரே கருணாசுதாப்தே கம்வாதி திவ்யாயுத சத்கராய வாதாலயாதீஷ நமோ நமஸ்தே நாராயண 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 மங்களம் யாதவேந்திராஜ மகனீய குணாத்மனே வாசுதேவ தனுஜாய வாசுதேவாஜ மங்களம் மங்களோ மஸ்கரீந்திராஜ மகனீய குணாத்மனே அனந்தராமயதகே ஸ்ரவண ஆனந்ததாயினே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராகச்ச ராமச்சந்திராசிரயாக்கியாய சம்யமீந்திராஜ மங்களம் காஞ்சனாத்ரிநிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதாயினே அஞ்சனாபாக்யரூபாய ஆஞ்சநேயாய மங்களம் கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா ஸ்ரீ சத்குரு ஸ்வாமினஹ ஜே ஆஞ்சநேய ஸ்வாமினஹ ஜே ஸ்வஸ்தி ப்ரஜாப்யஃ பரிபாலயந்தாம் ந்யாயேன மார்கேண மஹீ மஹீஷாஹ கோப்ராஹ்மணேப்யஃ சுபமஸ்து நித்யம் லோகாஸ் ஸமஸ்தாஹ சுகினோ பவந்து காயேன வாசா மனசா இந்திரியர்வா புத்தியா ஆத்மனா வா பிரகதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகதம் பரஸ்மி நாராயணாயேதி சமர்ப்பயாமி த்வதீயம் வஸ்து கோவிந்தா துப்யமேவ சமர்ப்பகே தேன த்வதங்கிரிகமதே ரதிம்மே எச்ச சாஸ்வதீம் யதக்ஷரபதப்ரஷ்டம் மாத்ரா ஹீனந்து யத்பவேத் தத்சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே விசர்கபிந்து மாத்ராஷ்ச பதபாதாட்சராணி ச நியூனானி சாதிரிக்தானி க்ஷமஸ்வ புருஷோத்தமா க்ஷமஸ்வ யதுநந்தனா க்ஷமஸ்வ குருசத்தமா க்ஷமஸ்வ ஹரிசத்தமா யக்ஷாட்சுத கோவிந்த மாதவானந்த கேசவ கிருஷ்ண விஷ்ணு ரிஷிகேஷ வாசுதேவ நமோஸ்துதே ஸ்ரீஹரயே நம குருவாயூரப்பா சரணம் நாராயண அகில குரோ பகவன் நமஸ்தே வாசுதேவா காமாட்சி குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி குருவரிய பாதுகே சரணம் நாராயணாய விஷ்ணுவே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத் வாதேன சஜரேன ரக்ஷா ரக்ஷாந்தாரயாமி